माता दी प्रभु। हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा प्रभु, हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा प्रभु जी। माता जी मंगलाचारम பண்ணி ஆரம்பிச்சிரும் माता जी। हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा हरे कृष्णा हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा माता जी। माता जी ஆரம்பிச்சிரீங்களா? मंगलाचरण पाड़वा प्रभु। பாடுங்க பாடுங்க ஆரம்பிச்சிருங்க हरे कृष्णा। हरे कृष्णा हरे राम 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 हरे हरे, कृष्ण हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्ण माता जी। पाடுங்க। इन्द्रान्द्रस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सकगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्णपादान् सकगण ललिता श्रीविशाखान्वितांश। हे कृष्णा कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पदे गोपीश गोपिका कान्त राधा कान्त नमोस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायिने कृष्णाय कृष्णचैतन्य नामिने गौरत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमदि भक्तिवेदान्त स्वामिनि निधि नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणि प्रचारिणे निर्विशेष शून्यवादी सत्यदिशतारिणी। पंचतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंदा। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्ण। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा। சரி ஆரம்பிச்சிருவோம்। ஹரே கிருஷ்ணா மாதா ஜி। ஓம் நமோ வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் சக்தி। ஹரே கிருஷ்ணா। வந்தூருக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம்। ஹரே கிருஷ்ணா। இன்னைக்கு 2வது அத்தியாயத்துல, அதாவது பகவத்கீதையில சுருக்கம், கீதையோட சாராம்சத்துல 33வது பாதத்திலிருந்து நாம ஆரம்பிக்கணும் இல்லைங்களா? சரி, அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி கொடுத்த ஸ்ரீ ராதா கோவிந்தா தான் பெங்களூருக்கு நம்ம அனைவரை சார்பாகவும் சின்ன பிரார்த்தனை. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்துக்கு
ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. சரி, நாம இது வரைக்கும் என்ன பார்த்தோம்? இப்ப 33வது பாதம் நம்ம இன்னைக்கு பார்க்கணும். நெருக்கடியை சமாளித்தல் 1ல இருந்து 10வது பதம் வரைக்கும் பார்த்தோம் இல்லைங்களா? அர்ஜுனோட நெருக்கடி போன அத்தியாயத்தோட அதை கண்ணோட்டது, அது அந்த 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 அத்தியாயத்தோட தொடர்ச்சியை நாம இதுல வந்து அர்ஜுன வந்து பாத்தீங்கன்னா 6வது பதம் வரைக்குமே வந்து ரொம்ப, அதாவது அதே குணத்திலேயே அப்படியே இருக்கிறார். 7வதுல பகவான்கிட்ட சரணாகதி அடைகிறார். பகவான் வந்து 11ல இருந்து நமக்கு என்ன கொடுக்குறார்? ஆத்ம தத்துவத்தையும் சாங்கிய தத்துவத்தையும் ரொம்ப அழகாக வர்ணாசிரமும் சேர்ந்து கொடுக்குறார். அது உண்மையான அடையாளம் என்ன அப்படின்னு 11ல இருந்து 30வது பதம் வரைக்கும் கொடுக்குறார். இப்ப இரு கடமைகள் நமக்கு இருக்கு இல்லைங்களா? அதுல இப்ப 33வது ஸ்லோகத்துல இருந்து நாம இன்னைக்கு படிக்க போறோம். 31ல தான் நம்ம ஆரம்பிச்சாச்சு. இன்னைக்கு 53 பதம் வரைக்கும் நாம இந்த இரு கடமைகளை பத்தி ரொம்ப அழகா பார்க்க போறோம். அவ நீடித்த சந்தோஷம் 54ல இருந்து 72வது பதம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சாங்கி தத்துவம் ரொம்ப அழகா இருக்கும் இல்ல? அதாவது பகவானுக்கு ஆத்ம ரூபத்துல நம்ம எப்படி பக்தி கொடுக்கணும்ன்றதான் சாங்கி தத்துவம் சொல்லப்படும். எப்படி பகவானுக்கு பக்தி கொடுக்கணும் அப்படின்றதும் நாம இன்னைக்கு இதே அத்தியாயத்துல 54ல இருந்து 72வது பதம் வரைக்கும் நாம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. யாராவது இந்த 33வது பதம் படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. யாராவது புதுசா படிக்கிறவங்க இன்ட்ரெஸ்டா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ட்ரை பண்ணட்டுங்களா மாதாஜி? படிங்க மாதாஜி. படிங்க மாதாஜி. அதே சேத்வமிமம் தர்மியம் சங்கம் சங்கராமம் ந கரிஷ்யசி ததஸ்வர்தர்மம் கீர்த்திமம் ச ஹித்வா பாபமாவப்ஸ்யசி அவாப்யசி. வாப்யசி. ஓகே ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன சொல்ல வர்றாரு பாத்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ணா, இந்த அதாவது 31ல இருந்து நாம ஆரம்பிச்சாச்சு. இரு கடமைகளை பத்தி நாம சொல்லப்பட்டிருக்காங்க. இப்ப 33வது பதத்துல என்ன சொல்றாரு பாருங்க. நம்மளுடைய கடமை இருக்கு இல்லைங்களா? நம்ம இருவேறு கடமைகள் இருக்கு. நாம வந்து இப்போ நம்ம வர்ணாசி தர்மத்தை பத்தி நம்ம அன்னைக்கு ரொம்ப விரிவா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? நமக்கு 4 விதமான ஆசிரமங்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அது சம்பிரதாயங்கள், 4 விதமான சம்பிரதாயங்கள், 4 விதமான வர்ணங்கள் இருக்கு, 4 விதமான கடமைகள் இருக்கு, 4 விதமான கட்டுப்பாடு இருக்கு. இது எல்லாமே வந்து சூத்திரனுக்கு ஒரு கட்டுப்பாடு தான் இருக்கும். ஆனா இதுவும் நமக்கு எல்லாரும் நாம எல்லாமே சூத்திரனா செயல்பட முடியாது. இல்ல சில நேரத்துல வந்து சத்திரனா செயல்படுவோம். சில காலகட்டத்துல வந்து நாம பிரம்மச்சாரியா பிராமணா இருப்போம். சில டைம்ல வந்து சில காலகட்டத்துல வந்து நாம வந்து விவசாயம் பார்ப்போம். இல்லைன்னா வந்து ஒரு தொழில் பண்ணுவோம். ஸோ அப்ப நம்ம எல்லா வர்ணத்தையும் கலந்ததான் சில பேர் இருப்பாங்க. எல்லாருமே அது மாதிரி சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அதனால வந்து இது எல்லாருக்குமே இந்த 16மே தெரிஞ்சுக்கணும்ன்றது வர்ணாசிர தர்மம் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுல இரு கடமைகள் நம்ம என்ன சொல்லப்படுது பாத்தீங்கன்னா, நாம வந்து ஒரு கிரகஸ்தனா இருக்கிறோம். கிரகஸ்தனா இருக்கணும், நம்ம எல்லாமே குடும்பஸ்தனா இருப்போம். ஒரு குழந்தை இருக்கும், நமக்கு வந்து வீடு வாசல் எல்லாம் இருக்கும். நமக்கு அதுக்கேற்ற அந்த கடமையை நம்ம செஞ்சுக்கிட்டு நம்ம சமுதாய பணியும் செய்யணும். சமுதாய பணின்ற போது பகவானுக்கு செய்யற தொண்டு அது. பகவானுக்கு தொண்டு பண்ணணும். அதாவது பகவானோட உணர்வோட நாம அதை செயல்படணும். அதுதான் நம்ம கடமையை எப்படி செய்யணும்ன்றது இதோட. ஏன்னா இவன் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அர்ஜுனன் பாத்தீங்கன்னா அவரும் வந்து அவருடைய கடமை என்ன? ஆக்சுவலா சத்திரியன். அவர் சத்திரியனா இருக்கு, ஒரு போர் பண்ண வந்திருக்கிறார். போர் பண்ண வந்துட்டு நான் போர் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் நின்னாருன்னா அது அந்த கடமை சரியில்லை இல்லைங்களா? அந்த கடமையை செஞ்சுதான் ஆகணும் இல்லைங்களா? அதை பத்தி நாமும் இந்த ஸ்லோகம் மூலியமா நாம இதை பார்த்துட்டு வரோம். 31ல இருந்து பார்த்துட்டு வரோம். இங்க என்ன சொல்றாரு? எனவே போரிடுதல் என்னும் இந்த தர்மத்தின் கடமையை நீ இப்ப ஈடுபடாவிட்டால் உன்னுடைய கடமையிலிருந்து தவறுவதற்கான பாவ விளைவுகள் நிச்சயமாக பெறுவதோடு சிறந்த போர் வீரனும் என்னும் புகழையும் இழப்பாய் அப்படின்றார். சிறந்த போர் வீரனா புகழும் இழப்பாய் என்ன. இதுல என்னன்னா பௌதிகத்துல மட்டும் நாம இருந்தா பத்தாது. பௌதிகம் சொல்லப்படுது நம்மளுடைய சமுதாய கடமைகள். சமுதாய கடமைகள் சொல்லும் போது இப்ப நம்ம குடும்பத்துல இருக்கோம், நம்ம வந்து ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தைய இப்ப நல்லா அழகா படிக்க வைக்கணும், அவங்க நல்ல நல்ல இடத்துல ஒரு உத்தியோகத்தை வாங்கி கொடுக்கணும், அவங்க நல்ல இடத்துல ஒரு திருமணம் பண்ணி வைக்கணும், அவங்க நல்லபடியா இருக்கணும். அது நம்மளுடைய பிரார்த்தமா இருக்கும். அது நம்ம அது கடமையா நம்ம செய்யறோம். அந்த ஒரு கடமை மட்டும் நமக்கு கிடையாது. அது மாத்திரம் கிடையாது. நமக்கு பகவானுக்கு பக்தி கொடுக்கணும். பகவானுக்கு பக்தி கொடுக்கணும் இல்லைங்களா? அந்த பக்தி. அப்ப நம்ம எந்த எந்த வர்ணத்துல நாம இருக்கிறோம் அப்படின்னா அந்த வர்ணத்துக்கு தகுந்த மாதிரி நாம வந்து செயலை செய்யணும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? அந்த கடமையை நாம செய்யணும். அப்போ நம்ம அந்த கடமையை செய்யாம நம்ம கோவிலுக்கு போயிட்டு பகவானுக்கு தொண்டு பண்றேன் அப்படின்னு போனீங்கன்னா அது வந்து அபத்தம் தான். அதுவும் அபத்தம் தான். பகவானுக்கு பக்தி கொடுக்கணும் என்னது? நம்மளுடைய கடமையை நாம சரிவர பண்ணணும். அது பண்ணாம
இப்ப இவர் வந்து என்னவா இருக்க, அர்ஜுன வந்து பாத்தீங்கன்னா ஒரு சத்திரனா இருக்கிறார் இல்லைங்களா. அவருக்கு ஒரு குடும்பம் இருக்கு, மனைவி இருக்காங்க, குழந்தைங்களும் இருக்காங்க. சோ அது மட்டும் இருந்தா போதுமா? ஒரு ராஜ்யம் இருக்குது அவருக்கு. அந்த ராஜ்யத்துல ஒரு முக்கியமான ஒரு பொசிஷன் இருக்கிறார். அப்போ அதுக்குள்ள கடமையை அவர் செய்யணும் இல்லைங்களா. அதுதான் பகவானுக்கு செய்யற தொண்டு அது. அந்த கரெக்டா அந்த செயல் செய்யணும் இல்லையா. நம்ம கோயிலெல்லாம் போய் என்னதான் பண்ணாலும் அது வந்து சாத்தியப்படாது. நாம வந்து எந்த வர்ணத்துல இருக்கிறோமோ அந்த வர்ணத்துக்கு தகுந்த பணியை நாம செய்யணும். இப்போ கவர்மெண்ட்ல ஒரு உத்தியோகம் பாக்குறாரு. நம்ம நம்ம இப்ப நான் ஒரு ஆள் உத்தியோகம் பாக்குறாரு. ஏதோ ஒரு ஆபீஸ்ல வேலை பாக்குறாரு. ஏதோ ஒரு கிளர்க்காவோ ஏதோ ஒரு இடத்துல வேலை பாக்குறாரு, கவர்மெண்ட் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அப்போ அந்த வேலையில ஒழுக்கம் இருக்கணும். கரெக்டா நாம அதை ஃபாலோ பண்ணணும். அதுதான் ஆன்மீகம் இல்லைங்களா. நம்ம சாஸ்திர சம்பிரதாயம் என்ன இருக்கோ அதை நம்ம மத்தவங்க மேல படிப்போட. ஏன்னா என்னோட ஹையர் ஆபீசர் இப்படி சொல்லிட்டாரு, கீழே உள்ள ஆபீசர் இப்படி சொல்லிட்டாரு, இவர் இப்படி சொல்றாரு, அவர் இப்படி சொல்றாரு, அதெல்லாம் வேணாம். நான் ஒழுக்கமா இருப்பேன், அவ்வளவுதான். என் வேலை இதுதான், அதுதான் கடமை, அதுதான் பகவானுக்கு சிறப்பு இல்லைங்களா. அது நம்ம கரெக்டா இருக்கும். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அர்ஜுனன் தவறு விட்டார். அதுதான் பகவான் சொல்றார். அதாவது போரிடல் என்னும் இந்த தர்மத்தின் கடமையை நீ ஈடுபடாவிட்டால் உன்னுடைய கடமையிலிருந்து தவறிதாக பாவலைகளும் நிச்சயமாக பெறுவதோடு சிறந்த போர் வீரனாக புகழும் இழப்பாய் அப்படின்றார் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. சரி, இதோட இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் இப்போ 3 விதமான கர்மங்கள் காரியங்கள் இருக்கு நம்ம சொல்ற மாதிரி. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் வந்து பாருன்னா ஐயன் என்ன பண்றாரு, அவருடைய கரெக்டான தொழில அவர் கரெக்டா பண்றாரு. ஐயன் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டான செயல அவர் செஞ்சுட்டு இருக்காரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய இந்திர பகவான் தேவர்கள்ல மூத்தவர் பார்த்தீங்கன்னா இந்திர பகவான், அவர் என்ன பண்றார், அவருடைய பணியை அவர் கரெக்டா செய்யறார். அதே மாதிரி வந்து துரோணாச்சாரியும் சரி, ஆச்சாரிகளும் சரி, அவங்க என்னென்ன பண்ணணுமோ அந்தந்த கர்ம காரியங்கள் பண்றாங்க. ஆனாலும் இங்க துரோணாச்சாரியார் என்ன பண்றார், துரோணாச்சாரியர் என்ன பண்றார், அதாவது தேவையில்லாத விஷயங்கள்னா தன்னோட பிள்ளைகளுக்கு ஆசையாக, யாருக்கு, அசோத்தாமனுக்கு. அசோத்தாமனுக்கு என்ன செய்யணுமோ அதை முறைப்படி செய்யாம அந்த குழந்தைய வந்து எப்படி வறுமையில இருக்கும்போது அந்த குழந்தைக்கு தேவையில்லாத மோகத்தை உண்டாக்கி, அதுக்கப்புறம் ஒரு மோகத்தை உண்டாக்கி ஒரு அப்புறமா ஒரு அவனுடைய நண்பனை போய் அந்த அவங்களோட போய் சொத்தை புடுங்கி அவங்களுடைய பாதி நாட்டை புடுங்கி பையன்கிட்ட கொடுத்து அவனை சரியான வழியில வளர்க்கல. ஆனா வந்து பாருங்க துரோணாச்சாரி என்ன மாதிரி செயல்படுறாரு பாருங்க. ஒரு பக்திமான், ஒரு நீதி தவறாதவர், அந்த மாதிரிலாம் செயல்பட்டவர் அவர். ஆனா கடைசியில என்ன ஆச்சு பாருங்க, அவருடைய மோகத்தினால தன்னோட குழந்தைக்கு மேல உள்ள மோகத்தினால தவறான வழியில போய் கரெக்டா கடைசியில அவர் ஸ்லிப் ஆனார் இல்லைங்களா. அப்புறம் இந்திர பகவான் எடுத்துங்க. இந்திர பகவான் மட்டும் அவரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வேதம் படிச்சவர், சாஸ்திரம் படிச்சவர், எல்லாம் செயல்பட்டு தான் இருந்தார். ஆனால் அவரும் பாருங்க பகவானுக்கு வந்து இந்த இடத்துல 2 இடத்துல வந்து லீலையில இதே மகாபாரதத்திலே வந்து 2 இடத்துல தொல்லை கொடுத்தார். கடைசியில அவருக்கு என்ன ஆச்சு பாருங்க, அவர் விடிச்சுதான் அடைஞ்சார். கடைசியில பகவான் கிட்ட சரணாகதி தான் அடைஞ்சார் இல்லைங்களா. அது மாதிரி ஒருத்தர் ஒரு செயல்பாடு பண்ணுவாங்க. ஆனா அதுல இருந்து நாம மீண்டு வரணும். எப்படி மீண்டு வரணும், நம்மளுடைய கடமைகள் என்ன, நம்மளுடைய சாஸ்திர சம்பிரதாயம் என்ன பண்ணுது, அதை நாம அதை ஃபாலோ பண்ணணும் இல்லைங்களா. சோ அதை இவர் அர்ஜுனன் வந்து இங்க இருந்து ஃபாலோ பண்ணல. அதை திருப்பியும் பகவான் சொல்றார். 34வது பதம் என்ன சொல்றாரு பாப்போமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 34 படிக்க மாட்டாது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கட்டுங்களா மாதாஜி பிரபுஜி? அகீர்த்திம் சாபிபூதானி கதயிஷ்யந்தி தேவ்யாயாம் சம்பாவிதஸ்ய சாகீர்த்திர் மரணாத் அதிர்ச்சியதே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த சொல்றாரு பாருங்க பகவான், மக்கள் உன்னை எப்பொழுதுமே இகழ்ந்து பேசிக் கொண்டிருப்பார். மதிப்புத்தக்க ஒருவனுக்கு அவமான மரணத்தை விட மோசமானது அப்படின்னு சொல்லுது இல்லைங்களா. இப்போ வந்து இது வந்து நம்ம பௌதிக வாழ்வில் நமக்கும் இந்த கீதை நமக்கு சொல்லிக் கொடுக்கும். என்ன சொல்லிக் கொடுக்குற, மக்கள் உன்னை எப்பொழுதுமே இகழ்ந்து பேசி கொண்டு இருப்பாரு அப்படின்றது. இது உண்மைதானங்க இல்லைங்களா. நம்ம பக்கத்து வீட்டுக்காரர் இருக்குங்களா, ஒரு பொதுவா இந்த சைட்ல ஏத்தாப்லயோ பின்னாடியோ எங்கேயோ ஒரு பக்கத்துல இருக்கும் 4 சைட்ல உள்ளவங்க, நீங்க என்னதான் நீங்க செஞ்சாலும் சரி குறை கண்டுபிடிப்பாங்க இல்லைங்களா. சரி, அவங்க வந்து வேற்று ஆளுங்க, நம்ம குடும்ப சம்பந்தம் இல்லாம குடும்பத்திலே இருக்கிறவங்களே பாருங்களேன். குடும்பத்துல இருக்கிறவங்களே நம்ம மனைவியா இருக்கட்டும், கணவனா இருக்கட்டும், பிள்ளைகளா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அண்ணன் தம்பி உறவு எதுவா இருந்தாலும் சரி, ஏதாவது நாம வந்து சின்ன ஒரு தவறு பண்ணிட்டோம், தெரியாம பண்ணிட்டோட சரி, அதை என்ன பண்ணுவாங்க, இட்டு கட்டி பெருசாகி சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு நமக்கு நல்லது செஞ்சா கூட தப்பாதான் தெரியும் சில நேரத்துல அவங்களுக்கு எல்லாம். ஸோ அதுக்காக நம்ம அதை பார்த்துக்கிட்டு இருந்தா போதுமா.
இல்லைங்களா? அது நாம அது பெருசாவே எடுத்துக்கூடாது. பெருசா எடுத்துக்காம நம்ம கடமையை நாம செய்யணும். ஆனால் நீங்க ஒரு தவறு செஞ்சிட்டீங்கன்னா அத அவங்க சுட்டி காட்டின்னு தான் இருப்பாங்க. சுட்டி காட்டினா காலம் ஃபுல்லா சுட்டி காட்டின்னு தான் இருப்பாங்க. இந்த தப்பு பண்ணிட்டீங்க, இந்த தப்பு பண்ணிட்டீங்க, தப்பு பண்ணிக்கிட்டு பேசின்னு தான் இருப்பாங்க. இல்லைங்களா? அது வாழ்நாள் முடியிற வரைக்கும் அது அப்படியே அந்த அந்த பழி வந்துகிட்டே தான் இருக்கும். அப்போ என்னதான் நாம எவ்வளோ நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணியிருப்போம். இப்ப கூட பாருங்களேன். இப்ப பாகிஸ்தானுக்கு நமக்கும் பிரச்சனை வார் நடந்தது. இப்ப இடையில ஒரு சின்ன பிரச்சனை நடந்தது. இல்லைங்களா? அங்க போயிட்டு இருந்தாங்க. ஆனா மக்கள் என்ன பேசுனாங்க? ஒரு சார் மக்கள் என்ன பேசுறாங்க? அதாவது பாருங்க, ஒரு ஒரு வெளிநாட்டுல இருந்து நம்ம ஊர்ல நம்ம அகண்ட பாரதத்துல உள்ள மக்களை கொண்டுட்டு போயிட்டாங்களே. ஏன் கவர்மெண்ட் இப்படி விட்டுச்சு? ஏன் மிலிட்டரி கவர்மெண்ட் இப்படி விட்டுச்சு? ஏன் போலீஸ் இப்படி விட்டுட்டாங்க? ஒரு சார் எல்லாம் குறை சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா நமக்கே தெரியாம ஒரு ஆர்மியே சரி, ஒரு போலீஸோட சரி, ஒரு முக்கியமா அந்த உளவுத்துறையும் சரி, எவ்வளவு விஷயங்கள் தடுத்துட்டு இருப்பாங்க. அது வெளியே சொல்ல மாட்டாங்க. ஆனா ஒரு படி வந்துச்சு இல்லையா? ஒரு தப்பு நடந்துச்சு இல்லையா? என்ன சொல்லும்? உலகமே என்ன சொல்லும்? இவங்களோட இது சரியில்லைன்னு. ஆனா இதுக்கு முன்னாடி புலன் விசாரணையில பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, ஏகப்பட்ட தப்பு அவங்க இது பண்ணிருக்காங்க. அட்டாக் பண்ணி அதை க்ளோஸ் பண்ணிருக்காங்க. அதை செய்யாம பண்ணிருக்கிறாங்க. அது மாதிரி நிறைய பண்ணிருக்காங்க. இந்த குறைஞ்ச காலத்திலேயே கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 1.5 இயர்ஸ்ல அவ்வளவு பிரச்சனையை அவங்க ஃபேஸ் பண்ணி எல்லாத்தையும் மக்களை காப்பாத்திருக்காங்க. ஆனா அதெல்லாம் தெரியல பாருங்க. ஒரு சம்பவம் நடந்த உடனே அந்த சம்பவத்தை குறிச்சு பேசிட்டு இருக்காங்க. இதுதான் யதார்த்தம். இது எல்லாருமே இயல்பா பேசுவாங்க. சில பேர் சுயநலத்துக்காக பேசுவாங்க, சிலருக்கு ஏதோ ஆதாயத்துக்காக பேசுவாங்க, சிலனா அவனை தேவையில்லை, அதான் ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக அவங்கள பேசிட்டு இருப்பாங்க. ஆனா இதெல்லாம் நாம பேசலாமா? அதுக்கு இடம் கொடுக்கலாமா? அர்ஜுனும் இதுக்கு இடம் கொடுக்குறான். அர்ஜுனுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவன் இவன் இதே துரியோதனன் இவன் பயந்துட்டான். ஏன்னா கர்ணன் என் சைட்ல இருக்கிறாரு, என் சைட்ல துரோணாச்சாரியா இருக்காரு, என் சைட்ல கிருபாச்சாரியா இருக்காரு, என் சைட்ல தாத்தா இருக்கிறாரு, மாமா சகுனி இருக்கான், சல்லிய மாமா இருக்கான், இவங்க எல்லாம் பார்த்துட்டு பயந்துட்டான். அவன் அப்படித்தானே அவன் கலக்கி விடுவான், எல்லாரையும் கலக்கி விடுவான் இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி இது தேவையா? நம்ம என்னதான் நாம சிவபெருமானிக்கிட்ட போட்டிட்டு அவருக்கு ஹாண்டியத்தை கொடுத்துருக்கிறார். எவ்வளவு பெரிய விஷயம் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கிறார், எவ்வளவுதான் பண்ணிருக்காங்க. அப்போ அக்னி தேர் கொடுத்துருக்காங்க. பகவான் இவரு ஆஞ்சநேய பகவான் அவரோட சிம்பிள் கொடுத்துருக்காரு கொடியில. இது மாதிரி ஏகப்பட்ட சிறப்பு அம்சம் எல்லாம் கொடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் கொடுத்து அந்த மதிப்பு இருந்து என்ன புண்ணியம்? அவமானம் தான் சேரும். அந்த அவமானம் மரணத்தை விட மோசமானதுன்ற, மரணத்தை விட மோசமானது இல்லைங்களா? அப்போ போரில் பின்வாங்குவதை விட போரிட்டு மரணம் அடைவதே அர்ஜுனனுக்கு சிறந்தது. பகவானே சொல்ற, நீ போர் பண்ணு, நீ இறந்தினா கண்டிப்பா உனக்கு சொர்க்கம் தான். அதே பகவானோட இறு தீர்ப்பாவும் இருக்கு இந்த வாசகத்துல இருந்து. அப்போ நாம என்ன புரிஞ்சுக்கிட்டோம்? இப்ப நாம எல்லாமே ஒரு பதில் சொல்லுவோம். இப்ப நாம எல்லாரும் கேள்வி கேட்கலாம். இந்த பதத்துல இருந்து இப்ப நம்ம இவ்வளவு சாராம்சம் பேசணும். இதனால நமக்கு என்ன புரிதல் அடைஞ்சிருக்கோம், என்ன விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த ஸ்லோகத்தினால நாம என்ன மேன்மை அடைய முடியும் அப்படிங்கிறது கொஞ்சம் எல்லாம் பதில் சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி, சொல்லுங்க. பிரபுஜி, நம்ம கடமை என்னவோ அதை தவறாம செய்யணும் பிரபுஜி. அதுதான் கண்டிப்பா நம்ம கடமையை நாம செய்யணும் இல்லைங்களா? அதாவது செவ்வனே செய்யணும். செவ்வனே செய்யணும் எப்படி சொல்றதுன்னா, அதாவது எந்த எதிர்பார்ப்பு இல்லாம நம்மளோட கடமையை நம்ம கரெக்டா செய்யணும். எதை பத்தி நம்ம கவலைப்படணும் அவசியமே இல்லை. சாஸ்திரம் சம்பிரதாயத்தை நம்ம என்ன சொன்னதோ அதை ஃபாலோ பண்ணி நம்ம அது கரெக்டா அந்த கடமையை நம்ம செய்யணும். எதிர்பார்ப்பு இல்லாம செய்யணும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனா அர்ஜுனன் என்ன பண்றான்? எதிர்பார்ப்புறான். அதாவது அவன் எதிர்பார்ப்புனா செல்வம் வரணும், அது வரணும், இது வரணும் எதிர்பார்க்கல. அந்த இரக்க குணத்தினால உண்மையான தர்மத்தை அவன் மறந்துட்டான். இதுதான் நமக்குள்ள வாழ்க்கைக்கான முக்கியமான பாடமே. அதுதான் நம்ம அதிகமாக மோகமுட்டும் போது நம்மளுடைய தர்மத்தை நம்ம மறந்துடுவோம், மறக்கடிக்கப்படும். இதெல்லாம் 3வது லெவல் இருக்கும்போது உங்களுக்கு தெரிய வரும், நல்லா புரிய வரும் உங்களுக்கு. ஏன் அது மறைக்கணும்? நீங்க மறைக்கல, மறைக்கப்பட வைக்கிறது எது? அந்த மாயை. அதான் அந்த மாயன்னு சொல்றது. மாயாவ தத்துவத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருப்பாங்க. இப்ப நம்ம என்ன மாதிரி அந்த மாதிரி ஒரு பௌதிகத்துல போக போக என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, அந்த ஜீவமாய குணமாய நம்மளுடைய செயலையும் நம்ம புத்தியும் மறக்கடிக்கப்படும். இதெல்லாம் 3வது லெவல்ல ரொம்ப அழகா படிக்கலாம். இப்ப அர்ஜுனுக்கு இங்க பகவான் ரொம்ப அழகா அவரு மூலியமாக நமக்கு சொல்றாரு இது விஷயத்த. ஆனா அர்ஜுன் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. இது கடைசியா இந்த பகவத்கீதை முடிக்கும் போது நமக்கு தெரிஞ்சிடும் அது என்னன்றது. இப்ப நமக்காக தான் அது உபதேசம் பண்றார் பகவான். அதனால இதுவே பகவான் இறுதி தீர்ப்பாகும். நம்முடைய கடமையை நாம செவ்வனே செய்யணும், எந்த எதிர்பார்ப்பு இல்லாம.
நம்ம பிள்ளைகளுக்கு ஏதாவது என்ன செய்யறோம், நம்மளுடைய கடமையை நாம செய்யறோம். பிள்ளைகளை நல்லா ஒழுங்கா நம்ம படிக்க வச்சு அவங்கள நல்ல ஒரு உத்தியோகம் வாங்கி கொடுத்து அவங்க காலில் நிக்க வச்ச பிறகு நாம தண்ணி நின்று அவங்க பார்க்கணும், தூரம் நின்று அவங்கள பார்க்கணும். நல்லா இருக்கானா, நல்லா இருக்கான், சாப்பிட்றியா, நல்லா சாப்பிட்றியா, நல்லா ஃபேமிலி போதா, ஓகே ஓகே, அப்படி போயிட்டே இருக்கணும். அவங்க கூட உட்காந்துக்கிட்டு அவங்க கொடுக்குற சாப்பாடை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு நம்ம உட்காந்துட்டு இருந்தோம்னா அது பந்தப்படும். அது நம்மளுடைய சுக துக்கங்களை விரிச்சு அடைச்சிருக்கோம். நம்ம சுக துக்கங்களை சுருக்கும் போது பார்த்தோன்னா யாருடைய எதிர்பார்ப்பும் நம்ம பார்க்க மாட்டோம். நமக்கு என்ன, ஒருவேளை சோறு 2 இட்லி சாப்பிடும், 4 இட்லி சாப்பிடும், 60 வயசு மேல அதான் சாப்பிட போறோம் இல்லைங்களா? அப்ப நம்ம வாழ்க்கையை நல்லா சுருக்கும். எதிர்பார்ப்பு இல்லாம இருக்க, நகை போடணும் அவசியம் இருக்கா, நம்ம போட மாட்டோம். நல்ல பட்டு பனாரஸ் எல்லாம் போகணும்னு ஆசைப்பட மாட்டோம். ஒரு ரொம்ப ஒரு ஏசி ரூம் ஃபுல் ஏசியா இருக்கணும், அப்படி இருக்கணும், எதுவுமே நாம ஆசைப்பட மாட்டோம். அப்படி சுருப்போம் வாழ்க்கைய. அதுதான் நம்மளுடைய புண்ணியமே. அதுதான் அது நம்ம செயல் அப்படி பண்ணாதான் நம்ம முக்தி கிடைக்கும். நம்ம வாழ்க்கையை சுருக்கிக்கிட்டு பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணோம். பகவான் நம்மளை சுகதுக்கமா வச்சுப்பார் இல்லைங்களா? அதுதான் நம்மளுடைய கடமை. அது எதிர்பார்ப்பில்லாம செய்யற கடமை அதுதான் இல்லைங்களா? 35வது பதம் என்ன சொல்றது பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्ण। भयात् रणात् उबरदं मंस्यन्ते त्वां मगारदाः येषां च त्वं बहुमतो भूत्वा यास्यसि लाघवम्। हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्णा। இப்ப இந்த ஸ்லோகத்திலையும் பாருங்க, அர்ஜுனுக்கு திருப்பியும் புத்திமதி ஊட்டுறாரு. ரொம்ப அப்படியே கண்டினியூட்டி தான் பண்றாரு. போன ஸ்லோகத்துல என்ன சொன்னார் பாத்தீங்களா? இதோட கண்டினியூட்டி பாருங்க. உன்னுடைய பெயரிலும் புகழிலும் பெருமதிப்பு கொண்டிருக்கும் மிக சிறந்த போர் தலைவர்கள், நீ பயத்தால் போர்க்களத்தை விட்டு விலகிவிட்டதாக எண்ணி உன்னை முக்கியத்துவமற்றவனாக கருதுவார். இந்த பாதத்துல அதாவது உன்னுடைய பெயரிலும் புகழிலும் பெருமதிப்பு கொண்டிருக்கும் மிக சிறந்த போர் தலைவர்கள். அப்ப இப்ப கர்ணன் இருக்கார் இல்லைங்களா, துரோணாச்சாரியா இருக்கிறார், இப்ப பிதாமகன் இருக்கார். இப்ப இவங்க சைடுல துஷதோமன் இருக்கா, நிறைய பேர் இருக்கா, இவங்க சைடுல இருக்காங்க. அவங்களாம் என்ன யோசனை பண்ணா, என்னடா நம்மளெல்லாம் போருக்கு வர வச்சுட்டு கடைசியில என்ன போர் பண்ண மாட்டேன்றான், இவங்க என்ன பயம் வந்துச்சா எனக்கு, எதுக்காக இது பண்றாங்க அப்படின்னு எல்லாருமே ஒரு ஏளனம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க இல்லைங்களா? அப்ப நம்ம எப்படிப்பட்ட கடமையை நம்ம செய்யணும் பாருங்க. என்ன சொல்றாரு பகவான் சொல்றாரு பாருங்க, இந்த பதம் மூலியமா நமக்கு உணருது. சகோதரர்கள், பாட்டனார்கள் ஆகியோர் மீதான கருணையால் நீ போர்க்களத்தை சென்றதாக துரியோதனன், கர்ணன் போன்ற மாவீரர்கள் என்பார் என்று எண்ணாதே. हरे कृष्णा माताजी। प्रभु जी कट ஆயிடுச்சுங்களா? ஆமாங்க மாதாஜி, பிரபுஜி இல்லைங்க. हरे कृष्णा माताजी। நெட்வொர்க் हरे कृष्णा हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे,
Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Hare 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 Krishna Hare Mataji. Krishna Hare Hare Krishna. Rama Hare Hare Krishna. Hare Krishna, Prabhuji. Hare சரிங்க சரிங்க வந்துட்டேன். இங்கே கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகி போச்சு இப்போ. Hare Krishna, Prabhuji. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 சரி. ஹரே ராமா ஹரே ராமா. சரி, இந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, சகோதரர்கள் பாட்டனார் ஆகியோர் மீதான கருணையால் நீ போர்க்களத்தை விட்டு சென்றதாக துரியோதன கர்ணன் போன்ற மாவீரர்கள் எண்ணுவார் என்று எண்ணாதே என்றார். உனது உயிருக்கு பயந்து ஓடினாய் என்றுதான் எண்ணுவார்கள். இது பகவானுடைய அட்வைஸா கொடுக்குறாரு. சோ இதுதானே யதார்த்தம் இல்லைங்களா? இப்ப நம்மளை குறை சொல்றவங்க, நம்ம கூட இருக்கிறவங்க, நம்மளுடைய சுக துக்கங்கள் இருக்கிறவங்க, அவங்க நம்மளுடைய ப்ராப்ளம் என்னன்னு தெரியும். இப்ப அர்ஜுனோட அண்ணன் தம்பிங்களுக்கு சரி, அதே மாதிரி பகவானுக்கு தெரியும் அர்ஜுன் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது, தெரியும் கருணை உள்ளே படைத்தவர் இல்லைங்களா? ஆனா நம்மளுடைய எதிரி அது மாதிரி நினைக்க மாட்டானே. நினைச்சோட என்ன சொல்லுவான்? எகெயின்ஸ்ட் தான் சொல்லுவான் இல்லைங்களா? அப்போ அந்த இடத்துல என்ன சொல்லுவான்? நீ பயந்துதான் ஓடிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் நம்ம எண்ண ஆரம்பிச்சுடுவாங்க. அப்போ இது நம்ம அர்ஜுனுக்குள்ள சாராம்சமா நம்ம எடுத்துக்கிறோம். அர்ஜுனோட சாராம்சம் இது, அவருடைய புரிதல் நம்ம தெரிஞ்சிடும். ஆனா நமக்கு என்ன புரிதல் அதுல பாத்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில இதே மாதிரி நிறைய சம்பவம் நடக்கும் நம்ம வாழ்க்கையில. அதுதான் பகவான் அவன் மூலியமாக, யாரு? அர்ஜுனன் மூலியமாக நமக்கு உபதேசம் பண்றாரு. ஆக்சுவலா நமக்கு நிறைய விஷயங்கள் இது மாதிரி நடக்கும். ஒரு பிரச்சனை வரும்போது அது விலகி நிற்கும் போது பாத்தீங்கன்னா, அப்ப நம்மள என்ன பண்ணுவாங்க? தூத்துவாங்க, தவறாதான் நம்மள பேச ஆரம்பிப்பாங்க. ஆனா அந்த காரியத்தை நம்ம அழகா நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம், நல்லபடியா சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், அப்ப யாருக்குமே அந்த ப்ராப்ளம் வராது இல்லைங்களா? நம்முடைய கடமையை நாம கரெக்டா நம்ம செய்யணும். சரி, 36, 37 பதம் என்ன சொல்லுது பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Hare Krishna Prabhuji. ஹரே கிருஷ்ணா. अवाच्य वादांश्च बहून् वदिष्यन्ति दवाहिदाः निक्तन्दस्तवत् समात्यं तदो दुःखदरं नुगीम् हदो वा प्राप्स्यसि. प्रभुजी 37 படிக்க சொன்னீங்க பிரபுஜி. படிங்க. हदो वा प्राप्स्यसि स्वर्गं जित्वा वा भोक्ष्यसे महीम् तस्मात् उत्तिष्ठ कौन्तेय युक्ताय कृतनिश्चयः. हरे कृष्णा प्रभुजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த பதத்துல என்ன சொல்லப்படுறாரு பாருங்க. 36ல, அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகளை உனது திறமையை நிறுத்திப்பார், அதை விட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேறு என்ன இருக்கு இல்ல? அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமை நிறுத்திப்பார், இதை விட மிகுந்த துன்பம் தரக்கூடிய வேற என்ன இருக்கும்? இப்ப நமக்கு டபுள் மைண்ட்ல நாம இருந்தாவே இந்த பிரச்சனை வரதான் செய்யும். அப்ப நம்ம கடமை என்ன? நம்ம கடமையை செவ்வனை செஞ்சு நாம அந்த கடமையில அந்த இதுல ஸ்லிப் ஆகாம நாம போகணும். இதே 37 என்ன சொல்றாரு பாரு. குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் சொர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இவ்வுலகிலே அனுபவிக்கலாம், எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக. இப்ப பகவான் ஏன் இந்த வார்த்தையை சொல்றார்? 2 சாராம்சம் சொல்லலாம், 3, 4 சொல்லலாம். என்ன சொல்றாருன்னா, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் சொர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இவ்வுலகிலே அனுபவிக்கலாம். இப்ப சொர்க்கத்தை அடையலாம்னு பகவான் இங்க சொல்றார். 2 விதமான காரணங்கள் சொல்லுங்களேன், ஏதாவது ஒண்ணு. நிறைய இருக்கு, அது 2 விதமான காரணங்கள். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி, ஒண்ணு குருக்ஷேத்திரம்ங்கிறது ஒரு புண்ணிய பூமி. ஹரிபோல் ஹரிபோல் பிரபு, ஹரிபோல். ரொம்ப அழகா சொன்னீங்க. இன்னொரு காரணம் பாத்தீங்கன்னா, கேட்கல பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, கேட்கல பிரபுஜி சொன்னது, எங்களுக்கு கேட்கல பிரபுஜி. அதாவது
அது குருஷேத்திரம் இல்லையா, போர் பண்ற இடம் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல இறந்தா கண்டிப்பா வந்து சொர்க்கம் தான் போவாங்க. குருஷேத்திரத்துல, தர்மசேத்திரத்துல போர் பண்ற இடத்துல வந்து அந்த இடத்துல வந்து ஒரு புனிதமான இடம் அது. அங்க யாரோ இறந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து சொர்க்கம் தான் போறாங்க. இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கடமையை நாம சரிவர பண்ணோம்னா கண்டிப்பாக நம்ம இறந்த பிறகு கூட சரி நம்ம கண்டிப்பா சொர்க்கம் தான் போவோம். சொர்க்கம் போவோம், அதான் மேல்லோகம் போவோம், உயர்லோகம் போவோம், அதான் உயர்லோகத்துக்கு போவோம். ஆனா அதெல்லாம் போக மாட்டோம். ஆனா ஏதோ ஒரு லோகத்துக்கு போறோம், நல்ல லோகத்துக்கு போவோம். அது நம்ம நிறைய வந்து சாத்வீகமா நம்ம செயல்படும்னா அந்த 6 விதமான பக்தியை பகவானுக்கு கொடுத்து 9 விதமான செயலை செஞ்சு நம்ம செஞ்சோம்னு வச்சுங்களேன், அப்ப நாம எங்க போவோம்? வைகுந்தம் தான் போவோம். இந்த 6 லோகம் சொல்றது, பித்ருலோகம் இருக்கு, அவரலோகம் இருக்கு, பிரம்மலோகம் இருக்கு, சொர்க்கலோகம் இருக்கு. இந்த மாதிரி 6 லோகத்துக்கு உயர்லோகத்துக்கு நம்ம போறோம் இல்லைங்களா? ஆனா இந்த போர்க்களத்துல சிப்பாய்கள் இருக்காங்க, எல்லாருமே இவங்க சைட்லயும் சரி அவங்க சைட்லயும் சரி யார் இறந்தாங்களோ சொர்க்கம் தான். அப்ப நம்ம வந்து கவலைப்பட தேவையில்லைன்றார். இப்ப நமக்கு என்ன புரிதல் இருக்கு இதனால? இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன புரிஞ்சோம்? நாம கடமையை கரெக்டா செய்யணும், தெளிவா செய்யணும் இல்லைங்களா? கடமைனா நம்ம திருமணம் ஆயிடுச்சு, குழந்தைகள் இருக்காங்க, அவங்கள வந்து சரியா பண்ணிட்டா போதும், அதான் நம்ம கடமை. அது மாத்திரம் கிடையாது. முக்கியமா அது மாத்திரம் கிடையாது. முக்கியமா நம்ம என்ன சொல்லணும்னா, நம்ம சாஸ்திர சம்பிரதாயத்தை கரெக்டா ஃபாலோ பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ண பார்க்கணும். 100% நம்ம பண்ண முடியாது, கடினம் தான். அதுல குறைஞ்ச ஒரு 10% பண்ணுங்க, முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணி நம்ம அதை ஃபாலோ பண்ணணும். எல்லாருமே 50% மேல பண்ண முடியாது. இது கலி. இந்த கலியில இரும்பு யுகம் இது. இந்த இரும்பு யுகத்துல 100% யாருமே பண்ண முடியாது. இப்ப நாமளோ பகவத்கீதையை படிச்சுட்டு இருக்கோம், நிறைய விஷயங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணி கிளாஸை கேட்டு கிளாஸ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். சொல்லி கொடுத்து நான் அந்த கிளாஸ் விட்டு ரூம் விட்டு வெளியே போனா கூட எனக்கு நாளைக்கு என்ன பிசினஸ்ல என்ன, நாளைக்கு என்ன, எங்கிருந்து பணம் வரும், யாரை போய் பார்க்கணும், எப்படி எந்த மாதிரி ஒர்க் பண்ணணும், அந்த பௌதிக் திங்கிங் போயிடும். அது போகும்போது இன்னும் பணம் நிறைய வந்தா நல்லா இருக்குமே, பிசினஸ் டெவலப் பண்ணலாமே, அப்படி போவோம் ஆட்டோமேட்டிக்கா. இது இயற்கை இல்லைங்களா? அது 100% நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நாம பிரம்ம நிலை அடையத்துக்கு நம்ம கடமையை நாம கரெக்டா செஞ்சுட்டு இருக்கோம். அது சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணி செய்யணும், நாம முக்தி அடையும் இல்லைங்களா? அப்ப நம்ம அது முக்திக்கான வழி என்ன? நம்ம கடமையை கரெக்டா செய்யணும். அது சாஸ்திர சம்பிரதாயத்தை படிச்சு நம்ம அதை ஃபாலோ பண்ணணும். அட்லீஸ்ட் குறைஞ்சது நம்ம முன்னோர்கள் சொன்னது, பாட்டனார்கள் சொன்னது, முப்பாட்டனார்கள் சொன்னது, அதையாவது ஃபாலோ பண்ணி நம்ம முக்திக்கான வழியை நம்ம கண்டுபிடிக்கணும் இல்லைங்களா? சரி, இதான் இப்ப அர்ஜுனன் பகவான் சொன்னது இதான் சொன்னாரு. ஒண்ணு நீ போர் பண்ண இறந்தா சொர்க்கம் போற, போய் அங்க போய் பாருங்க, சொர்க்கத்துல போய் இந்த படத்துல பாருங்க, போய் இந்திரலோகத்துல போய் உட்காந்து அங்க போய் எல்லா ரசத்தையும் குடிக்க போற, எல்லாம் குடிப்பாரு. இல்ல இறந்தினா கண்டிப்பா இந்த உலகத்துல ராஜ்யம் கிடைக்க போதும். ஏதாவது ஒண்ணு செஞ்சுதான் ஆகணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, 38வது பதம் என்ன சொல்றாங்க பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे हरे कृष्ण प्रभु जी। सुख दुखे समे कृत्वा लाभालाभो जया जयौ तदो युद्धाय युज्यस्व नैवं पापमवाप्स्यसि। हरे कृष्ण प्रभु जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்பம் துன்பம் லாப நஷ்டம் வெற்றி தோல்வி இவற்றை கருதாது போர் புரிவாயாக, போருக்காக போர் புரிவாயாக, அவ்வாறு செயலாற்றுவினால் என்றுமே நீ பாவ விளைவுகளிலிருந்து அடைய மாட்டாய் அப்படின்ற. அதாவது சுக துக்கங்களுக்கு இப்ப நம்ம அர்ஜுனோட பாயிண்ட்டுக்கு வருவோம். அவர் என்ன பண்றாரு? ஏத்தாப்புல இருக்கிற தாத்தா பாக்குறார், அவர் மாமாவை பாக்குறார், அண்ணனை பாக்குறார், தம்பியை பாக்குறார், உறவை பாக்குறார், நண்பர்களை பாக்குறார். அவங்க கொல்லமான்னு அப்படி அந்த மாதிரி லாப நஷ்டத்தை பாக்குறார். அங்க உள்ள சுக துக்கங்கள்லாம் பாக்குறாரு. அப்போ அந்த மாதிரி இருமையில நம்ம இருக்கக்கூடாது, ஒருமையில் தான் நாம இருக்கணும். நம்ம கடமை என்ன? அதுதான் நம்மளோட கோல் என்ன? நம்ம கடமை, அந்த கடமையை நம்ம செய்யணும் இல்லைங்களா? அப்ப அதுல எங்க வெற்றி தோல்வி வரும்? நம்ம கடமையை செய்யும்போது வரும். ஆனா அது பெருசா எடுத்துக்க மாட்டோம். வெற்றி வந்தாலும் சரி, தோல்வி வந்தாலும் சரி, அதுல இருந்து மீண்டு வரதான் பார்ப்போம். அதுல இருந்து போயிட்டு அதை தகுத்துட்டு போயிட்டே இருப்போம். இது பகவானுடைய ஹரிபக்தியில உள்ளவங்க இல்லைங்களா? ஒரு ஹரிபக்தியில உள்ளவங்களை வந்து வாழ்க்கையை சுருக்கிக்கிட்டு, அவங்களுடைய செயலை சுருக்கிக்கிட்டு
நம்மளுடைய எல்லா சுக துக்கங்களையும் குறைச்சிக்கிட்டு அவங்க பாட்டுன்னு இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்ககிட்ட போய் நீங்க வைரத்தை கொடுத்து பாருங்க, ஒரு கோல்டு பொண்ணு கொடுத்து பாருங்க, எதை கொடுத்தாலும் வாங்க மாட்டாங்க. எனக்கு அது தேவையே இல்லைப்பா அப்படின்னு இல்லைங்களா? இதான உண்மை. ஏன்னா அவங்க வந்து புரிஞ்சு வாழ்க்கையை தன்னுணர்வு அடைஞ்ச ஆத்மாவா ஆயிட்டாங்க. சும்மா வர காசு கூட வாங்க மாட்டாங்க. சும்மா வர காசு எதுவுமே சும்மா வர காசு, இனாமா கொடுக்குற காசு எதுக்காக வரும்? எப்படி வரும்? கண்டிப்பா வரவே வராது. உடைச்சாதான் காசு வரும். இனாமா கொடுக்குற பொருள் அது நம்மளுடைய பொருள் அல்ல. கவர்மெண்ட் கூட நம்ம 1000 ரூபாய் கொடுக்குது, 2000 கொடுக்குது, 3000 கொடுத்து வாங்குறோம். அது எனாம் அது. ஆனா அதனால நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோன்றது நமக்கு தன்னுடைய 5 ஆத்மாக்கள் தெரியும். ஆத்ம ஞானத்தையும் அதாவது ஆன்மீக ஞானத்தையும் பௌதிக ஞானத்தையும் தெரிஞ்சவங்க கண்டிப்பா தெரியும். அந்த 1000 ரூபாயில எவ்வளவு மக்கள் கஷ்டப்படுறாங்கன்றத நமக்கு தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அது எனாமா வருது. ஆனா அது கண்டிப்பா கிடையாது. நம்ம உழைப்பால வர்ற பணம் தான் நமக்கு ரொம்ப சிறந்தது. அது உண்மையான உழைப்பா இருக்கணும். அந்த உழைப்பு வரும்போது பாத்தீங்கன்னா அது நம்ம சுகதுக்கம் வந்தாலும் சரி கஷ்டப்பட மாட்டோம். அதுல இருந்து அப்படியே தாண்டி போயிட்டே இருக்கும். இது ஆன்மீகம் இல்லைங்களா? மற்ற விஷயத்துல நம்ம அதை நினைச்சு கூட பார்க்க மாட்டோம். அப்ப இன்பம் துன்பம் லாபம் நஷ்டம் வெற்றி தோல்வி இவற்றை கருதாது போருக்கு போர் புரிவாயாக. அவ்வாறு செயலாற்றுவன் என்றுமே நீ தீய அதாவது நீ பாவ விளைவுகளுக்கு அடைய மாட்டா என்றார். உனக்கு பாவமே வந்து சேராது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, 30 அதை இன்னும் விரிவா பார்க்கலாம். இதை பத்தி எல்லா கடமைகளும் விட்டு முகுந்தனான பகவான் கிருஷ்ணரிடம் எவன் ஒருவன் முழுமையாக சரணடைகிறானோ அவன் தேவர்கள் முனிவர்கள் பொதுமக்கள் உறவினர் மனித சமுதாயம் முன்னோர் என எல்லோருக்குமே கடன்பட்டவனாக ஆக மாட்டான். எவ்வளவு அற்புதமான வாக்கியங்கள் பாருங்க இல்லைங்களா? இது ரொம்ப அழகா ஸ்ரீல பிரபுபாதாவுடைய வாக்கா கொடுக்குறாரு. இது வந்து ஒரு உபநேசம் வந்து ரொம்ப அழகா எடுத்து அது நமக்கு புரியுற மாதிரி பக்குவமா நம்ம சொல்லியிருக்காரு ஸ்ரீல பிரபுபாதா. எல்லா கடமைகளை விட்டு முகுந்தனை, இதான் உண்மை. இப்போ நம்ம ஸ்ரீமத் பகவத்கீதையில 12வது அத்தியாயத்துல 6 விதமான பக்தியை பகவான் கொடுக்கிறார். பக்தி யோகத்துல கடைசி அத்தியாயம் அது 12வது அத்தியாயம். 12 பக்தி யோகத்துல கடைசி அத்தியாயம்ல அதுல 6 விதமான பக்தியை கொடுக்குறார். 8 9 10 அப்படியே வரிசையா கொடுத்துருக்கிறார். அனநிய பக்தியை கொடுக்கிறார், சாதனா பக்தியை கொடுக்கிறார், நிஷ்காம கர்ம யோகத்தை கொடுக்கிறார், சகாம கர்ம யோகத்தை கொடுக்கிறார், தியான யோகத்தை கொடுக்கிறார், ஞான யோகத்தை கொடுக்கிறார். இந்த 6 விதமான பக்தி கொடுக்குறாரு. எது நீ ஃபர்ஸ்ட் பக்தி கொடுக்க முடியலையா விட்டுரு, 2வது பக்தி கொடுக்குறியா அதையும் முடியலையா விட்டுரு, 3வது பக்தி கொடுக்குறியா அதையும் விடு, 4வது பக்தி கொடுக்குறியா எதை கொடு, எதுவும் எந்த பக்தியும் கொடுக்க முடியலையா பரவாயில்ல, நீ செய்யற செயலியால் தியாகம் பண்ணுன்ற, தியாக யோகம் பண்ணுன்ற. அந்த பக்தியை கொடுக்க முடியலையா பரவாயில்ல விடு, தியாகத்தை பண்ணு, உன் கடமையை கரெக்டா செய்கின்ற. அப்போ ஹரிபக்தியோட இன்னும் முழுமையா தெரிஞ்சுக்கணும். பாத்தீங்கன்னா எல்லா விதமான கடமையை விட்டு பகவான் கிட்ட சரணாகதி அடையணும். முழுமையா சரணடைகிறான் பாத்தீங்களா? அவன் தேவர்கள் முனிவர்கள் பொதுமக்கள் உறவினர் மனித சமுதாயம் முன்னோர்கள் என எவருக்குமே கடன்பட்டவனாக ஆக மாட்டான். உண்மை. இது நம்ம ராகவேந்திரர் எடுத்துக்கலாம். சுவாமி ராகவேந்திரர் பகவான் அவர் என்ன பண்றாரு பாருங்க. அவருக்கு ஒரு திருமணம் நடக்குது, அவருக்கு ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தை இறந்து போது மனைவியும் இறந்துடுறாங்க. அவர் என்ன பண்றார்? அதெல்லாம் தூக்கி போட்டு அவர் பாட்டு போறாரு. மனைவி உயிரோடு இருக்கிறாங்க, குழந்தையும் உயிரோடு இருக்கும்போது அவர் என்ன பண்றாரு? குடும்பத்தை விட்டு விலைக்கு போறாரு அவர் ராகவேந்திரர். அவர் ஆச்சாரியார். ஏன்? பகவான் கிட்ட அனநிய பக்தியை போயிட்டார் அவர். உன வேதத்துல ஒரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, ஒரு உபநேசம் சொல்லப்பட்டிருக்கு. வேதத்துல ருக்கு வேதத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. ரிக்குன்னு சொல்லலாம், ருக்குன்னு சொல்லலாம். அந்த ரிக்கு வேதத்துல ஒண்ணு சொல்லப்பட்டிருக்காங்க. என்ன சொல்லப்பட்டிருக்காங்கன்னா இந்த சொன்ன வாக்கியம் தான். இப்ப நீங்க படிக்கிறீங்களா? இது யாராவது ஒரு பக்தர், அதாவது ஒரு ஆத்மா, அந்த ஆத்மா ஒரு குறிப்பிட்ட வயசு, அதாவது பருவம் அடைஞ்சது, அதாவது பிரம்மச்சாரி விரதம் இருக்கிறவங்க யாரா இருந்தாலுமே, சூத்திரன் இருந்தாலும் சரி, வைசியனா இருந்தாலும் சரி, சத்திரன் இருந்தாலும் சரி, பிராமணன் இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலுமே சரி, ஒரு பிரம்மச்சாரி விரதம் இருக்கிறான், 20 25 வயசு வரைக்கும் இருக்கிறான். அதுக்கப்புறம் அவன் குடும்பஸ்தனம் ஆகல, விருப்பம் இல்லை அவனுக்கு, எனக்கு விருப்பம் இல்லை, நான் பகவானுக்கு அனநிய பக்தியை போறேன் அப்படின்ட்டு போறவன் உத்தம நிலை அடைகிறான். உத்தம நிலை அவன் அடைகிறான். கண்டிப்பா வந்து ஒரு பிரம்மச்சாரியா இருந்துட்டு கிரகஸ்தன ஆகாம சன்னியாசி வாங்கிப்பான். சன்னியாசி உடனே கிடைக்காது, ஒரு குறிப்பிட்ட வயசு வந்தா சன்னியாசி கொடுப்பாங்க. அதுல பக்தி சேவையில தேர்ச்சி அடைஞ்ச பேருதான் குரு அப்புறமா தான் கொடுப்பாரு, சன்னியாசி கொடுப்பாரு. இப்படி நம்ம NND பிரபு இருக்கிறாங்க, நம்மளோட கோயில் நிர்வாகி இருக்கிறாங்க, ரொம்ப நாளாவே இந்த கோவில் நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிறார். அவர் வந்து பிரம்மச்சாரி விரதம், திருமணம் ஆகாம பிரம்மச்சாரியாவே இருக்கிறார்.
பிரம்மச்சாரியா இருந்து இப்ப பாருங்க இன்னும் ஒரு சன்னியாசி ஆகல. காரணம் என்ன? பக்தியில. அது கொஞ்ச நாள் ஆன பிறகுதான் ஆச்சாரியர்கள் கொடுப்பாங்க. அப்போ அங்க என்ன சொல்ல வருதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த இது வந்து பிரம்மச்சாரி விரதம் இருந்து அப்படியே சன்னியாசி ஆகிறது அப்படி அந்த லைன்ல போறாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, பிரம்மச்சாரி விரதம் இருந்து கிரகசனா கம்ப்ளீட் பண்ணல, 50 வயசு ஆகல, அதுக்கப்புறம் அவர் சன்னியாசி ஆகிற ஒரு தீட்சை வாங்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போறாருன்னா அதுல 2 விதமான ஒரு பாவமும் இருக்கு, நன்மையும் இருக்கு. அதுல என்ன சொல்றதுன்னா, ஒரு குடும்பத்தை விட்டுட்டு விலகி போகவும் கூடாது, அது பாவமான செயல் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அதே ருக்குவேதத்துல ஒண்ணு சொல்லுது, இதை சில பிரபுபாதா கூட சொல்றாரு. என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, உன்னுடைய குழந்தை தன் காலில் நின்ன பிறகு அவனுடைய தாயை, அதாவது உன்னுடைய மனைவிய அவன் காப்பாத்துற அளவுக்கு பக்குவம் அடைஞ்சிட்டான்னா நீ தீட்சை வாங்கிட்டு வெளியே வந்துடலாம், தவறு இல்லைன்னு சொல்லுது. அது குத்தமே இல்லைன்னு சொல்லுது, பாவமே இல்லைன்னு சொல்லுது. அதுதான் பகவான் இங்க சொல்றாரு. பகவான் கிட்ட உன்னுடைய அனநிய பக்தி நீ கொடுக்க ஆரம்பிச்சிட்டனா உனக்கு உறவினர் இல்ல, சமுதாயம் இல்ல, முன்னோர்கள் இல்ல, எவருமே நீ கடன் பட்டவன் கிடையாதுன்றார் பகவான். நீ முக்தி அடைஞ்ச ஆத்மா, நீ பிரம்ம நிலையை தேடி வந்துட்ட. ஆனா அதே குழந்தை தன்னுடைய காலில் நிக்காம சின்ன பிராயத்திலிருந்தே வெளியே வந்துட்டீங்கன்னா அது அதை விட பெரிய பாவம் எதுவுமே கிடையாது. இதுவும் பகவான் சொல்றாரு இல்லைங்களா? அதனால நம்ம குழந்தைங்களை நல்வழியில அவங்களை கொண்டு போய் சேர்க்கணும், நல்வழியில கொண்டு நம்ம இது பண்ணோம். இப்போ இன்னொரு உதாரணம் கொடுக்கலாம் பாத்தீங்களா. இப்ப நமக்கு வந்து நம்மள தாய் தந்தையர் நம்ம நல்வழியில ஒரு வளர்த்தாங்க, நல்லா படிக்க வச்சாங்க, ஒரு இன்ஜினியரிங் முடிச்சிட்டோம், நல்ல பணம் சம்பாதிச்சோம், 1க்கு 4 வீடு வாங்கி வச்சிருக்கிறோம், நல்ல பிள்ளைகளும் 2 பிள்ளைகள் பிறக்கிறாங்க, 4 பிள்ளைகள் பிறக்கிறாங்க, அவங்களுக்கு நல்வழியில கல்யாணம் பண்றோம். அப்ப நம்ம ஆசை விட்டுருச்சா பாருங்க? கிடையாது. பா நல்ல இடத்துல வரம் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சுப்பா, சரிப்பா எல்லாருக்கும் பேத்தி எல்லாம் பிறக்கணும், அதையும் பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். சரி பேரம் பேத்தி பார்த்தாச்சா, சரி ஓகே. அப்படியே நம்ம சன்னியாசி ஆகிறோமா, இல்ல இது வனவாசம் போறோமா, இல்ல கொஞ்ச நாள் இது பார்க்கலாம், அந்த பேர பிள்ளைகளும் கொஞ்சம் வளரட்டும், அதுல கொஞ்சணும், அப்படி இப்படி இந்த மாதிரி ஆசை போயிட்டே இருக்கும், ஒரு லிமிட் எல்லாம் போயிட்டே இருக்கும் இல்லைங்களா? அதுதான் பகவான் வந்து 2 விதமான ஆப்ஷன் கொடுக்குறாரு நமக்கு. சன்னியாசி ஆகிறதுக்கு அது பாவம் இல்லைன்ற தைரியமா முடிவு எடுக்கணும். நாம எப்படி முடிவு எடுக்கணும்? தன்னுடைய பிள்ளைய நல்வழியில கொண்டு வளர்க்கணும், அது நம்ம கடமையோடு செய்யணும். செஞ்சு நாம அதுக்கப்புறமா உத்தம நிலை அடைஞ்ச பிறகு நம்ம வீட்டை விட்டு வெளியே வர்றது தவறு இல்லைன்னு சொல்லுவோம். ஒரு குருமகான்கிட்ட அது வீட்டோட சம்மதத்தோடு தான் போகணும், சம்மதம் இல்லாம வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, அதுவும் சொல்றது வேற. அதுதான் சொல்ற, எல்லா கடமைகளை விட்டு முகுந்தனை, அதாவது பகவான் கிருஷ்ணரிடம் எவன் ஒருவன் முழுமையாக சரணடைகிறானோ அவன் தேவர்கள், முனிவர்கள், பொதுமக்கள், உறவினர் சமுதாயம், மனித சமுதாயம், முன்னோர்கள் என எவருக்குமே கடமைப்பட்டவனாக கடன்பட்டவனே ஆக மாட்டான். இல்லைங்களா? சரி, இந்த 39 படிச்சுட்டு இன்னும் விளக்கம் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மெத்தட். हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा। एषा देवी हिता सांख्ये बुद्धिर्योगे त्विमां शृणु बुद्ध्या युक्तो यया पार्थ कर्मबन्धं प्रकाश्यसि। हरे कृष्णा। हरे कृष्णा माताजी। இந்த இடத்துல சொல்லப்படுறது பாருங்க, சாங்கிய தத்துவத்தின் உனக்கு இதுவரை விளக்கினேன், பலனை எதிர்பாராமல் ஒருவன் செய்யும் யாகத்தை பற்றி அறிவை இப்பொழுது கேள். தாவின் மகனே, இந்த அறிவோடு கர்மா செயல்பட்டால் பந்தத்தை நீயே உன்னை விலக்கிக் கொள்ள முடியும்ன்ற. இப்ப சாங்கிய தத்துவத்தை இவ்வளவு நேரம் நம்ம படிச்சோம், 2 விதமான கடமைகளை பார்த்தோம். எப்படி பாத்தீங்கன்னா, அதாவது நம்மளுடைய கடமை என்ன, குழந்தைகள் இருக்காங்க, சமுதாயம் இருக்கு, இதுல இருந்து நாம எப்படி இருக்கணும், அதாவது பகவான் அடலோட அவரை மையப்படுத்தி நாம செயல்படும் போது அந்த லைஃப் வேணும், இந்த லைஃப் வேணும், நம்ம 2மே நாம ஒருங்கிணைச்சு போகணும் இல்லைங்களா? அந்த ஆய்வறிவை நம்ம தெரிஞ்சுக்கணும், அதோட சூஸ்தத்தை நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா பலனை எதிர்பாராம நம்ம செய்கிற யாகத்தை, அந்த அறிவை இப்பொழுது கேள்வி இன்னும் அழகா கொடுக்கப்படுறாரு பாருங்க. என்ன சொல்ற பாருங்க, இந்த அறிவோடு கர்மா செயல்பட்டால், அதை கர்மான நம்ம செய்யற செயல், பந்தத்திலிருந்து நீயே உன்னை விலக்கிக் கொள்ள முடியும்ன்றார். இப்ப முன்னாடி சொன்ன சாராம்சம் தான், முன்னாடி அழகா இதுல சில பிரபுபாதா சொன்னாரு இல்லையா, இதுதான்.
அதுக்கு 3 விதமான ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. என்ன மாதிரி பாருங்க. வேத அகராதியின் அதாவது நிகதியின்படி சாங்கியம் என்றால் பொருட்களை விரிவாக விளக்குவது என்ற பொருள். அது ஆத்மாவின் உண்மை இயல்பை விளக்கும் தத்துவத்தை குறிப்பதாகவும் சொல்லுது. அப்படின்னு ஆத்ம தத்துவத்தை என்ன சொல்றது? நமக்கு உடலால உடலால செய்யற செயல் நம்மளை பந்தப்படுத்தும், புத்தியால செய்யற செயல் நம்மளை பந்தப்படுத்தும், மனதால செய்யற செயல் நம்மளை பந்தப்படுத்தும். அதே ஆத்ம ரூபத்துல செய்யற செயல் நம்மளை சாத்வீகமா நம்மளை கொண்டு போகும், ஆன்மீக தன்மையோட கொண்டு போகும். இதுதான் சாங்கிய தத்துவத்தோட ரொம்ப அழகா கொடுக்கப்படும். அப்போ நம்ம செயல் எப்படி செய்யணும்? ஆத்ம தத்துவம் மூலியமாக செய்யணும். யாகம் புலனடக்கத்தை உள்ள அடக்கியது. யாகம் சொல்லப்படுது என்னன்னா யாக தர்மம். நம்மளுடைய யாக தர்மம் என்ன? நாம என்ன செயல் செய்யறோமோ அதுதான் நம்மளுடைய தர்மம். நம்ம என்ன செய்யறோமோ, நம்ம என்ன செயல் செய்யறோமோ அதுதான் வர்ணம் தீர்மானிக்குது. அந்த வர்ண தகுந்த கடமையை நாம செய்யறோம். வரமை தகுந்த கட்டுப்பாடு நம்ம ஃபாலோ பண்ணும்போது அந்த யாகம் செய்யும் போது புலனடக்கம் நம்மளுடைய புலன்கள் எல்லாமே கண்ட்ரோல் ஆகுது இல்லைங்களா? அந்த யாக தர்மம் செய்யும் போது. அப்போ போரிட மறுத்த அர்ஜுனோட நோக்கம் புலன் கிளர்ச்சியை அடிப்படையாக கொண்டது. அந்த காரியத்தை அவன் செய்ய மாட்டான்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்? அந்த புலன்கள் கண்ணால பாக்குறது, காதால கேட்கறது, வாயால பேசுறது, மூக்கால நுகர்றது, கையால செய்கிறது, காலால நடக்கிறது எல்லாமே பௌதிகத்தன்மையாயிடும். எல்லாமே பௌதிகத்தன்மையாயிடும். அப்ப அர்ஜுனன் அந்த செயல் செய்ய நினைக்கிறான். அர்ஜுனன் தனது முக்கியத்துவ கடமையை மறந்து போர்ல இருந்து விலகி இருக்க விரும்புகிறான் இல்லைங்களா? அப்ப சாங்கிய தத்துவம் என்ன செய்யுது? உன் கடமையை செய், ஆன்மீக தன்மையோட செய்கின்ற இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 40வது பதம் என்ன சொல்றது பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्ण। देहाभिकर्म नाशोस्ति प्रज्ञावायो न विद्यते स्वल्पम् अप्यस्य धर्मस्य रायते महदोपयात्। हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। இம்முயற்சியில் ஒரு குறைவோ இழப்போ இல்லை, இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும்ன்ற ரொம்ப அற்புதமா கொடுத்துறாரு இந்த பாடத்தில். இம்முயற்சி குறைவோ இழப்போ இல்லை நமக்கு. அதுல நம்ம செய்யற அந்த செயல் என்னைக்குமே நம்மள பாத்தீங்கன்னா இழப்பு வராது. அதே பௌதியத்தை செய்யும் போதுதான் நமக்கு இழப்பு வரும் இல்லைங்களா? அதே ஆன்மீக தன்மையோட செய்யும்போது ஆத்ம ரூபத்துல நம்ம செய்யும் போது போறோம் சச்சித்தானந்தமா செயல்படும். அப்ப எல்லாருக்கும் நல்வழிதான் செஞ்சு கொடுப்போம். எல்லாருக்குமே சமுதாயத்துக்கு தொண்டு பண்றதா சரி, குடும்பத்துக்கு தொண்டு பண்றதா சரி, எதுவா இருந்தாலுமே நம்ம என்ன பண்ணோம், அதுல நம்ம ஏற்றத்தாழ்வு இல்லாம நம்ம செயல்படும். நம்ம அந்த பயத்துல இருந்து நம்ம அந்த பயமே நமக்கு வராது. அது அந்த பயமே நமக்கு வராது இல்லைங்களா? அது ரொம்ப அழகா விளக்கணும். தன்னுடைய கடமைகளை விட்டு பகவான் கிருஷ்ண உணர்வில் செயல்பட தொடங்கியவன் தனது செயலை சரிவர முடிக்காமல் விழிச்சு அடைந்தாலும் அவனுக்கு என்ன நஷ்டம்? பகவானுக்கு ஹரிபக்தியோடு இருந்து செயல்படும் போது கண்டிப்பாக விழிச்சி அடையக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் அது யாருக்கு நஷ்டம்? அது அந்த ஆத்மாவுக்கு நஷ்டமா? கிடையவே கிடையாது. அதான் பகவான் கிருஷ்ண செய்யப்படும் செயல்கள் உடலை விட்ட பின்னும் ஒருவனை மீண்டும் பக்தி கொண்டு வருகின்றது. பக்தி தான், திரும்ப பக்தி தான் கொண்டு வருது. அது இழப்பு நமக்கு கிடையாது, அது பகவானுக்கு தான். நாம செய்யற செயலால நமக்கு இழப்பே வராது. அது ஏன்னா அதுக்குள்ள நமக்குள்ள இருக்கிறார் பரமாத்மா, நம்மளை வழி நடத்துறார், வழி நடத்தி நம்மளை கொண்டு போறார். அப்ப நமக்கு என்ன இழப்பு வரப்போகுது? நமக்கு இழப்பே வராது. அதான் சொல்றாரு பகவானே சொல்றாரு, நீ அந்த பாவகரமான காரியம் நினைக்காத, எழுத்து போர் பண்ணு, துரியோதனை கொல்லு, உன் தாத்தாவை கொல்லு, துரோணாச்சாரியர் கொல்லு, தவறே இல்லைன்றார் பகவான். அது பாவம், அந்த பாவத்தை நான் ஏத்துக்கிறேன்றான்றார். எப்ப சொல்லுவார் தெரியுங்களா? 18 அத்தியாயத்துல 63 வரைக்கும் சொல்லுவார். 63 என்ன சொல்றாரு? போர் பண்றா அப்படின்றாரு. சுதந்திரம் கொடுத்தோன்னே போர் பண்றான்றாரு. 64 சொல்றார், 65 சொல்றார், பயப்படாதே, உன்னோட பாவத்தை நான் எடுத்துக்கிறேன், உன்னை பாவம் வராதுன்றார். அதுக்கப்புறமா தான் 73 தான் அவன் எழுந்து நான் போர் பண்றேன் அப்படின்றான். சரி, இப்ப 41 என்ன சொல்றாங்க பார்ப்போம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 41. हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्ण। व्यवसाय आत्मिका बुद्धिर्हेगेह गुरुनंदन बहुशाः ज्ञानन्दाश्च
புத்தயோ வியவசாயினாம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல பாருங்க, இது 15 அத்தியாயம் புருஷோத்தரமான யோகத்துல உள்ள சாராம்சம் இதுல அப்படியே வரும். இந்த பதத்துல வரும். இதுல என்ன சொல்றது அப்படின்னா, இவ்வழி உள்ளோர் தங்களது குறிக்கோள் திடமான உறுதியுடன் இருப்பார் இல்லைங்களா. இவர்களது லட்சியம் ஒன்றே. குருவம்சத்தின் செல்வனி உறுதியற்றவனது பல பல அறிவுகளை கொண்டது அப்படின்றார். இப்ப நம்ம 15 அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஆலமரத்தை சொல்லுவாங்க. ஒரு உதாரணம் கொடுப்பார் பகவான். ஒரு பௌதிகமான மரம், ஒரு ஆலமரத்தை கொடுப்பார். அந்த ஆலமரத்துல ஒரு கிளை எப்படி மரங்கள் எப்படி கிளையா போகும் பாத்தீங்களா, அது மாதிரி போகும். எப்படி? அது பௌதிகமான செயலை செய்யும் போது. ஏன்னா பௌதிகமான செயல் செய்யும் போது நம்ம என்ன பண்ணோம், பணம் வேணும், சுகம் வேணும், இதெல்லாம் வேணும்னு எதிர்பார்த்து செய்யும் போது பாத்தீங்கன்னா அதுல லாப நஷ்டம் வரும். இன்பம் வரும்போது அப்படியே அது மாதிரி கிளையா போவோம். அது பின்னாடி ஓட ஆரம்பிச்சிருவோம் நம்ம. அது 15ல ரொம்ப அழகா சொல்றாரு பகவான். அது எந்த ஆயுதத்தால அது வெட்ட முடியும்? அந்த கிளைகளை பற்றற்ற தன்மையா, எதிர்பார்ப்பு இல்லாத உள்ள ஆயுதத்தாலதான் அதை கொல்ல முடியும். அப்போ அது வெட்டணும் இல்லைங்களா. அது இதுல என்ன சொல்றாரு பாரு, குருவம்சத்தின் செல்வனே உறுதியற்றவது மனம். நம்ம உறுதி இல்ல, திடமான நம்பிக்கை இல்ல, பகவான் மேல் நம்பிக்கை இல்ல, யாரு மேலே நம்பிக்கை இல்ல, நம்ம மேல நம்ம நம்பிக்கை வச்சுக்கிட்டு நம்ம பாட்டு ஓடி கிடப்போம். அப்போ உறுதியற்றது பல அறிவுகளை கொண்டது அப்படின்றாரு. பரவாயில்ல, பிரிஞ்சு போயிட்டே இருக்கும் பௌதிக தன்மையோட. அதே ஆன்மீக தன்மையோட இருந்துக்குன்னா கரெக்டா என்ன பண்ணுங்க, அந்த ஸ்டெம், அந்த அரச மரத்தோட ஸ்டெம் எங்க இருக்கு, அந்த தண்டு வடத்தை புடிச்சு மேல போறதான் பார்ப்பான். எங்க மேல இருப்பார்? பிரம்மா இருப்பார். பிரம்ம நிலை அடைகிறது தான் முயற்சி பண்ணுவான். இது 15 அத்தியாயத்துல இதை பத்தி விரிவா படிப்போம். ஹரே கிருஷ்ணா. இப்ப இது கூட சாராம்சம் சில பிரபுபாதா என்ன சொல்றாரு பாருங்க. நம்பிக்கை என்றால் மிக சிறந்த ஒன்றின் மீதான அசையாத விசுவாசம். அது இப்ப நான் ஒரு உதாரணம் சொல்றேனே. இப்ப நீங்க எல்லாமே கோவிலுக்கு போறீங்க. கோயில போய் என்னன்னு சொல்லுவீங்க, பகவான்கிட்ட என்ன மாதிரி வேண்டுவீங்க, கோயிலுக்கு எதுக்கு போறீங்க, யாராவது சொல்ல முடியும்? எல்லாரும் பேசுவோம். கோவிலுக்கு போறோம், எதுக்காக கோவிலுக்கு போறோம் நாம? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு பிரபுஜி மட்டும் தான் பேசுறாங்க, வேற யாருமே பேச மாட்டீங்க. அழகா கேள்வி நம்ம அப்படியே ஒரு சந்தோஷமா நம்ம படிப்போம். ஒரு டென்ஷன் எல்லாம் படிப்போம். உங்க மனசுல பட்டத சொல்லுங்க, தவறு இல்லை. பிரபுஜி மன நிம்மதிக்காக போவாங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரு பாயிண்ட், மன நிம்மதிக்காக நம்ம கோயிலுக்கு போறோம். ஏன் நம்ம மன நிம்மதிக்காக ஏன் கோயிலுக்கு போகணும்? தெரியாம தான் கேட்கிறேன், நீங்க தெரிஞ்சுக்கலாம். நான் பதில் சொல்றேன் எல்லாத்துக்கும். அது விளக்கம். இப்ப மன நிம்மதினா அதுக்கு 2 விதமான காரியம் இருக்கு இல்லையா. மன நிம்மதினு சொல்லும் போது அப்ப ஏதோ உங்களுக்கு பிரச்சனை இருக்கு இல்லைங்களா. ஒரு பிரச்சனை இருக்கு, அங்க போனா கொஞ்சம் ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும் அப்படின்னு பகவான் கிட்ட போனா ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும், அதனால நம்ம போறோம். அது மன நிம்மதி கிடைக்கும் இல்லைங்களா. சரி, ஒண்ணு இது ஒண்ணு. வேற யாராவது சொல்ல முடியுமா? நம்ம அறியாம ஏதாவது பாவம் செஞ்சிருந்தோம்னா அதெல்லாம் சரி பண்றது. அதாவது நம்ம தெரியாம செஞ்சிட்டோம், அந்த பாவத்தை போக்குறதுக்காக நம்ம போய் பகவான் கிட்ட போய் முறையிட போறோமா இல்ல பகவானை போய் தரிசிக்க போறோமா? பகவான்கிட்ட நம்ம ரிக்வெஸ்ட் பண்றோம், போய் ரிக்வெஸ்ட் பண்றோம். தெரியாம பாவம் பண்ணிட்டா அதை ஏத்துக்கோ. சரி சரி சரி. ரெண்டு விதமான செயல்பாடு. இன்னும் யாராவது சொல்ல முடியுமா? நிறைய இருக்கு, நிறைய சொல்லலாம். நம்மளோட பௌதீக தேவைக்காக போவாங்க பிரபுஜி. பௌதிக தேவைக்காக. நான் மத்தவங்களை இப்ப சொல்ல வேணாம் மாதாஜி, நாம அது மாதிரி நம்ம என்ன எதுக்காக போறோம் அப்படின்னு தான் கேக்குறேன். பிரபுஜி, நம்ம வேண்டுதலை நிறைவேறணும்னு சுவாமி கிட்ட நம்ம ஒரு விண்ணப்பம் வைப்போம், அதுக்காகவும் நம்ம போறோம். அதாவது ஒரு விண்ணப்பம், ஏதோ நம்ம ஒரு வேண்டிக்குப்போம், வேண்டுதல் செஞ்சிருப்போம், அந்த வேண்டுதல் பலிதம் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டோம் நம்ம கோவிலுக்கு போறோம் பிரபுஜி. அடுத்து மன அமைதியை தேடியும் போறோம். மன அமைதி தேடியும் போறோம். ஓகே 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 ஓகே. இப்ப ஒரு 4 பேர் பாயிண்ட் சொல்லிட்டாங்க. ஒண்ணு யாராவது சொல்ல முடியுமா? ஏன்னா தெரிஞ்சுக்கலாம், எல்லாருடைய உள்ள எல்லா விஷயம் தெரிய வரும்ல, என்னென்ன பேசுறோம் என்ன தெரிஞ்சுக்கலாம் இல்லையா. ஆன்மீக தேடல் அதிகமா இருந்தாலும் போலாம். ஆன்மீக தேடல் அதிகம். சரி, இப்ப நாம எல்லாருமே ஒரு விஷயத்தை நம்ம மறந்துட்டோம். இப்ப நீங்க சொன்ன எல்லாமே பாத்தீங்கன்னா நம்பிக்கையை மறந்துட்டோம். இப்ப உண்மையிலே நம்பிக்கை, பகவான் மேல அநேக பக்தி இருக்கும். கோயிலுக்கு போனா அவங்க போய் கோயில போய் பிரார்த்தனை பண்ண மாட்டான்,
பகவானை பத்தி பெருமையா பேசுவான். பகவானே என்ன படைச்சியே, பகவானே என்ன படைச்சியே, எனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்தியே, எனக்கு இதுவே போதும். இப்படியே உன்னுடைய பக்தியை உன்னுடைய நினைச்சுக்கிட்டே நான் பக்தியை காலத்தை ஒட்டா போதும் பகவானே, அப்படிதான் வேண்டுவோம். பகவான் மேல நம்பிக்கை இல்லாதவங்க தான் கோவில்ல போய் எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, எனக்கு அந்த பிரச்சனை இருக்கு, எனக்கு மன நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நமக்குள்ளே பகவான் சொல்றாரு இந்த கீதையில, உனக்குள்ளே நான் இருக்கேன், நீ என்னை வந்து வழிபாடு பண்ண அவசியமே இல்லைன்றாரு. நீ என் கோவிலுக்கு வரணும்னு அவசியமே இல்லை. என் கோவிலுக்கு வரணும்னா எனக்கு தொண்டு செய், எனக்கு பாராயணம் பண்ணுன்றார். அங்க போயிட்டு அவருக்கு தொண்டு செய்தான் நம்ம போடமே தவிர, அங்க போய் நம்ம குறைய சொல்றதுக்கு போக கூடாது. குறை சொல்லணும்னு நினைச்சோம்னா அப்போ பகவான் மேல நம்பிக்கை இல்லை. பகவான் மேல நம்பிக்கை இல்லாம தான் நம்ம என்ன பண்றோம், தவறுகள் பண்ணிடுவோம். தவறு இயல்பு, நம்ம எல்லாருமே பண்றது இயல்பு தான். அத பகவான் என்ன சொல்ற தெரியல, இன்னொன்னு சொல்றேன் பாருங்க. அவர் சொல்றாரு, நான் காலம் இப்ப திருப்பதி எடுத்துங்களேன், 2000 வருஷமா திருப்பதியில நின்று இருக்கிறார். நம்ம கோவில் எல்லா கோயிலும் பார்த்தீங்கன்னா பகவான் நின்றுட்டே இருக்கிறார். ஒரு 1 மணி நேரம் 1/2 மணி நேரம் கோயில் நின்று பகவான் தரிசனத்துக்கே நம்மளால டைம் இல்லை, ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனா 2000 வருஷமா ஒரே இடத்துல நின்றுட்டே இருக்காரு அவர். அது ஒரு பக்கம் இருக்கு. நமக்கு அந்த பொறுமை இல்லை, நம்ம போய் ஓடிடணும். அவர் என்ன சொல்றாருன்னா, உனக்கு காற்றை கொடுத்துருக்கேன், பஞ்சபூதங்களான எல்லா விதமான காற்றை கொடுத்துருக்கேன், மண்ணை கொடுத்துருக்கேன், பொண்ணை கொடுத்துருக்கிறேன், வைரத்தை கொடுத்துருக்கிறேன், சமுதாயத்தை கொடுத்துருக்கிறேன், வேதத்தை கொடுத்துருக்கிறேன், அப்பா அம்மா அண்ணன் தம்பியில கொடுத்துருக்கேன், உறவு கொடுத்துருக்கிறேன், எல்லாத்தையும் நான் கொடுத்துட்டேனே. உன்னை இன்னும் என்கிட்ட எதிர்பார்க்கிற, இன்னும் நான் வழி நடத்தணுமா உன்னை? எனக்கு நீ என்ன செஞ்ச, எனக்கு என்ன செஞ்ச, நீ என்ன செய்யணும், நீ அதை நான் சொல்லி கொடுத்துட்டேன் வேதத்துல. அதை நீ ஃபாலோ பண்ணாம திரும்பவும் என்கிட்ட வந்து முறையிடுறிய, இது தர்மமா? இதுதான் பகவானுடைய வார்த்தையே. உனக்கு எல்லாமே நான் கொடுத்துட்டேன், அதாவது வைரத்தையும் கொடுத்துட்டேன், செல்வத்தையும் கொடுத்துட்டேன், பிள்ளைகளையும் கொடுத்துட்டேன், அப்பா அம்மா சமுதாயம் காற்றுக்குன்னு வாழறதுக்கு தேவையான எல்லா விதமான செல்வத்தையும் கொடுத்துட்டேன். நீ செய்யற செயலால தவறு பண்ணிட்டு திருப்பி என்கிட்ட முறையிடுற, அது யார் பண்ண தப்பு? அதை நீதான் சரி பண்ணணும்ன்ற அர்த்தம். இதை சமுதாயத்தையோ அப்பா அம்மா அண்ணன் தம்பி யாரையுமே குறை சொல்லக்கூடாது. நீ அந்த தவறு சரி பண்ணிக்கிட்டு அந்த வாழ்க்கையை வாழ்ந்து என்கிட்ட வந்து சேருன்ற. இதுதான் ஸ்ரீமத் பகவத்கீதை சொல்லுது. அப்ப நம்ம கோயிலுக்கு போனா என்ன போறோம், நம்ம போய் முறையிடக்கூடாது, அது தவறான செயல். அது அப்படின்னா பகவான் மேல் நம்பிக்கை இல்லை. அதான் பகவான் சொல்ற, நம்பிக்கை என்றால் மிக சிறந்தது ஒன்றின் மீதான ஆசையோ விசுவாசமோ. ஒருவன் பகவான் கிருஷ்ண உணவில் கடமைகளை ஈடுபட்டு இருக்கும் பொழுது குலப்பழக்கங்கள், தேசிய மானிடம் முதலிய கடமைகள் என்று ஜட உடைகளை உறவு கொள்ள வேண்டியது தேவையில்லை. நம்பிக்கை அற்றவர்கள் தான் இந்த மாதிரி செயல்பாடு. தவறா நினைச்சுக்காதீங்க, இதுதான் உண்மை, இதுதான் யதார்த்தம். நம்ம கோயிலுக்கு போறது, நிறைய பேர் சொல்லுவாங்க கோயிலுக்கு போனா நிம்மதி இருக்கும். அப்போ நாம ஏதோ தவறு நடந்திருக்கு, நம்ம நிம்மதி இல்லாம தான் போறோம். நம்ம எல்லா இடத்துலயுமே நம்ம பகவான் என்னைக்கு படைச்சிட்டாரோ, நாம பெரிய விஷயம் இது. வந்துட்டோம், இந்த லோகத்துக்கு வந்துட்டோம். நம்ம அவருக்கு என்ன செய்யணும், அவருக்கு என்ன கடமையை பண்ணணும், நாம யாரு, எதுக்காக வந்திருக்கிறோம், அடுத்த ஜென்மம் இருக்கா, பகவான்கிட்ட போனோமா, அதை நம்ம புரிஞ்சு அதை செயல்பட ஆரம்பிச்சிட்டோம்னா அப்போ பகவான் மேல நாமும் பொறாம கொள்ள மாட்டோம், அவரை போய் திட்ட மாட்டோம், அவரை குறை சொல்ல மாட்டோம், எதுவுமே செய்ய மாட்டோம், அவரை போய் கோரிக்கை வைக்க மாட்டோம். எனக்கு இதை பண்ணி கூட அதை பண்ணி கேட்கவே மாட்டோம். கேட்கணும் அவசியமே இல்லை. அவர் நம்மளை வழி நடத்த ஆரம்பிச்சிருவாரு. நீ பண்ண நாம சரியா இருந்தோம்னா நம்மள வழி நடத்த ஆரம்பிச்சிருவாரு. நான் ஒரு கதை கூட முன்னாடி சொன்னேன், ஞாபகம் இருக்கான்னு தெரியல உங்களுக்கு. ஒரு பணக்காரனை பார்த்துட்டு அவன் பணம் தரமாட்டேன்றான், தண்ணி குடிக்க மாட்டேன்றான், தண்ணி கொடுக்க மாட்டேன்றான். ஆனா இன்னும் செல்வம் சேர்ட்டோன்ற பகவான். அது இப்ப ஒரு 4 வீடு தள்ளி போனா ஒரு வயசானவங்க இருக்கிறாங்க, ஒரு அம்மா மட்டும் இருக்குது. அவனுக்கு குடும்பம் இல்லை, வாசல எதுவுமே இல்லை. ஒரு பசுமாட்டை வச்சு அவங்க வந்து அதுல வர பாலை வச்சு வித்து அவங்களுக்கு காசாக்கி அவங்க சாப்பிட்டு இருக்காங்க. ஆனா பகவான் என்ன சொல்றாரு, அந்த பசுமாடு முத்தி அடையட்டும்ன்றாரு, இறந்து போட்டோம்னு சொல்றாரு. அது கூட அந்த பக்தர்களுக்கு ஒண்ணுமே புரியல. என்ன பகவானே, செல்வம் சேர்ந்துருக்கு, ஆனா போய் நல்லா இருக்குன்னு சொல்றீங்க, இன்னும் செல்வம் சேர்க்கறீங்க, அந்த அம்மா அந்த வாழ்வாதாரம் பசுமாடு தான், அதை போய் முத்தி கிடைக்குன்னு சொல்றீங்களே பகவானே அப்படின்னு அவன் பக்தர் கேட்கறான். அதுக்கு பகவான் சொல்றாரு, அவன் செல்வம் சேர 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 புத்தி மயங்கி போயிடும், அவன் திருப்பி அடுத்த ஜென்மம் இங்கதான் வந்து ஆகணும். அவன் இதே துக்காளிதான் திரும்ப வந்து பிறப்பு இறப்பு முதுமை நோயிலே கிடக்கணும் அவன். ஆனா அந்த தாய் அவளுக்கு சொர்க்கம் காத்துட்டு இருக்கு, என்னுடைய லோகம் காத்துட்டு இருக்கு, அவ அங்க வரணும், இங்கேயே கஷ்டப்படணும். ஏன்னா அவ சொன்ன உடனே தண்ணியை தந்து கொடுத்தா அந்த தாய். இதுதான் நமக்கு டிஃப்ரெண்ட். அப்போ நம்மளுடைய கடமையை நாம சரிவர பண்ணணும், பகவான் மேல நம்பிக்கை இருக்கணும்.
பகவான் அதுதான் நம்ம ஆரம்பமே படிச்சோம் ஞாபகங்களா? முதல் அத்தியாயத்துல சொல்றாரு நம்ம ஒரு ஆள் மேல் நம்பிக்கை வைக்கணும். நம்பிக்கை வைக்கலைன்னா படிச்சு ஒண்ணும் புண்ணியம் இல்லை, கேட்டும் ஒரு புண்ணியம் கிடையாது. நம்பிக்கை என்றால் மிக சிறந்த ஒன்றின் மீதான அசையாத விசுவாசம். அது அசையாத விசுவாசம். அது நாம என்னைக்குமே நம்பிக்கை இல்லாம போதுதான் நாம அந்த குறையெல்லாம் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சோம். நமக்கு பிரச்சனை தெரிய ஆரம்பிச்சிடும். அதுதான் ஒருவன் கிருஷ்ண கடமைகளை ஈடுபட்டு இருக்கும் போது, பகவானுடைய பக்தியில செயல்படும் போது உல பழக்கங்கள் தேவையில்லை, தேசியம் பத்தி கவலைப்பட தேவையில்லை, மானிடம் பத்தி கவலைப்பட தேவையில்லை, எதை பத்தி கவலை பகவான் பார்த்துப்பார், அவர் பார்த்துப்பார் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. ஆன்மீக குருவின் திருப்தியால் புருஷோத்தரமான முழுமுறு கடவுள் திருப்தி அடைகிறார். இப்ப நம்ம பகவானை யாரை பார்ப்போம்? உட்கார்ந்து இருக்காங்க, 3 பேர் உட்கார்ந்து இருக்காங்க பாருங்க. இந்த சைட்ல உட்கார்ந்து இருக்கவர் இவர் தான் நம்மளுடைய கோவிலோட ஆச்சாரியார் NND பிரபு. அதுக்கப்புறம் அவர் அடுத்த துணைத் தலைவர். இவர் நம்ம கோவிலோட அடுத்த இவர் பாத்தீங்கன்னா இவரும் நம்ம ஒரு நல்ல ஒரு பகவானுடைய பக்தர். இவரும் நம்மளுடைய அதாவது கௌடிய சம்பிரதாயத்துல நம்ம ஆச்சாரியார். இவரு தான் எங்களை எல்லாருக்கும் தீட்சை கொடுக்குறாரு. இவரு சிக்ஷா குரு. இவர் எங்க தீட்சை வாங்கி கொடுத்தது இவர் தான் கொடுக்குறாரு, சிக்ஷா கொடுக்குறாரு இவரு. இவங்க 3 பேருமே குருமார்கள். சோ இந்த குருமார்களை நாம அவங்க கிட்ட நம்ம திருப்தி நம்மளுடைய செயலை செய்யணும். நம்மளோட தொண்டு அவங்களுக்கு கொடுக்கணும். எப்படி அவருக்கு தொண்டுன்னா அவரோட துணிமணி துவைக்கிறது இதெல்லாம் தொண்டு, அது ஒரு தொண்டு தான். அது குருக்கு செய்யற தொண்டு தான். சிஷியன் என்ன செய்யணும்? அவருக்கு துணிமலை துவைக்கிறது, அவங்களுக்கு எந்த கஷ்டம் இல்லாம அவங்க சொல்ற வேலையை நம்ம செய்யறதுக்கு, இதுவும் பகவானுடைய தொண்டு தான். கோவில்ல போயிட்டு பகவான் கோவில்ல போயிட்டு அங்க போயிட்டு கோவிலை சுத்தப்படுத்துறது, பகவானுக்கு அலங்காரம் பண்றது, துணை கொடுக்கறது, அப்புறம் பிரசாதம் பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி தொண்டுலாம் பண்ணலாம் இல்லைங்களா? அதுதான் சொல்றாரு, ஆன்மீக குருவின் திருப்தியால் புருஷோத்தரமான முழு கடவுள் திருப்தி அடைகிறார், பகவானை திருப்தி அடைகிறார். ஆன்மீக குருவை திருப்தி செய்யாமல் பகவான் கிருஷ்ண உணர்வில் தளத்திற்கு உயர வாய்ப்பே கிடையாதுன்றார். இதுதான் உண்மை. நான் ஒரு கிரகஸ்தனா இருக்கிறேன், ஒரு சமுதாயத்துல மேன்மை அடைஞ்ச இடத்துல இருக்கிறேன், நான் பிரம்மச்சாரி விரதம் இருந்துட்டேன், இப்ப கிரகஸ்தனா இருந்துட்டேன், அப்புறம் சன்னியாசியா போறேன், இப்படி போறது அது ஒரு பக்தியா இருந்தாலும், சன்னியாசி போறோம்னா சன்னியாசி நீங்களே எடுத்துன்னு போக முடியாது, வனவாசம் போறோம் நீங்களே எடுத்துன்னு போக முடியாது. ஒரு குரு இருக்கணும். அது குரு விட்டு நாம தீட்சை வாங்கிக்கணும். மாதாஜியா இருந்தாலும் சரி, பிரபுஜியா இருந்தாலும் சரி, ஒரு 55 வயசு 60 வயசு மாதிரி இந்த மாதிரி தீட்சை வாங்கிக்கணும். தீட்சை வாங்கிக்கிட்டு நாமத்தை பேர் நமக்கு ஒரு பகவான் நாமத்தை கொடுப்பாங்க, அந்த நாமத்தை வச்சுக்கிட்டு நம்ம ஹரிபக்தியோட செய்ய ஆரம்பிச்சிடணும். அதுதான் உண்மையான பக்தி, அதுதான் முக்தி. அதுதான் இங்க சொல்றாரு பாருங்க, செய்யாமல் பகவான் கிருஷ்ண உணர்வின் தளத்திற்கு உயர வாய்ப்பே கிடையாது. எனவே தனது ஆன்மீக குருவை தியானித்து தினம் தினம் மும்முறை துதித்து என்னுடைய மரியாதைக்குரிய வணக்கங்களை அவருக்கு அர்ப்பணிக்கிறேன். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப 42, 43 என்ன சொல்றாரு பாப்போம்மா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. யாம் இமாம் புஷ்பிதாம் வாசம் பிரவந்தய அபிபவிஷ்சிதக வேதவாதரதா பார்த்த நான்யத் அஸ்தீதி வாதினக காமாத்மான ஸ்வர்கபரா ஜன்ம கர்ம பலப்ரதாம் கிரியா விசேஷ பகுலாம் போகைஸ்வர்ய கதிம் பிரதி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இங்க யார் சொல்றாரு பாருங்க, இதுல இப்ப 42, 43 என்ன சொல்றாங்க பாருங்க. யாம் அதாவது சிற்றறிவுடைய மனிதர்கள் வேதங்களில் மலர் சொற்களால் கவரப்படுகின்றனர். சிற்றறிவு படிச்ச மனிதர்கள்லாம் யாருன்னு பாருங்கன்னா, இந்த பௌதிகத்தன்மை சீக்கிரமா சுகம் அடைக்கணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்ற பாருங்களேன், ஏதோ ஒரு தேவர்களை வணங்குவாங்க. இப்ப இந்திர பகவானை வணங்கினாருன்னா அவர் என்ன பண்ணுவாரு? அவர் முத்தி கொடுக்க மாட்டாரு, என் லோகத்துக்கு வாந்தான் சொல்லுவார். முத்தி குடிக்க முடியாத வேலை. நமக்கு என்ன சுக துக்கம் தான் கொடுப்பாரு, சுகமா வாழுங்கன்ற. ஆனா அந்த சுகம் எதுனா ஒரு எல்லைக்கு உட்பட்டது தான். அது ஒரு எல்லைக்கு உட்பட்டது தான். அதுக்கப்புறம் இதுதான் சிற்றறிவு மனிதர்கள். சிற்றறிவு வேதங்களில் மல சொற்களால் கவரப்படுகிறார்கள். இவ்வாக்கியங்கள் சொர்க்கலோகங்கள் ஏற்றும் பெறுதல், நற்பிரிவை அடைதல், பதவி பெறுதல் போன்ற பலன்களை வழங்கும் பற்பல செயல்களை புரிந்து கொள்கின்றனர். உடன்கிளர்ச்சியால் செல்வமிகு வாழ்வையும் விரும்புவோர் இதை விட எதுவும் இல்லை என்று உயர்ந்ததை கூறுகின்றனர். இது சிற்றறிவு மனிதர்களை பத்தி ரொம்ப அழகா சொல்றாரு இங்க இப்ப தேவர்கள் வழிபாடு பண்ணும்போது நமக்கு பலன் கிடைக்கும். இப்ப வாயு புத்திரனும் சரி, வாயு பகவானும் சரி, நம்மளுடைய சூரிய பகவானும் சரி, சந்திர பகவானும் சரி, யாரை நம்ம வணங்கினாலும் சரி நமக்கு உடனே செல்வம் கிடைக்கும், ஒரு நம்ம நன்மை வரும்.
ஆனா நன்மை வந்து ஒரு நிலையானது இருக்காது. பிரம்ம நிலையை அடைய முடியாது. அது பிரம்ம நிலை அடையவே முடியாது. பிரம்ம நிலை அடைஞ்சோம்னா நம்ம எங்க போவோம்? பகவான் லோகத்தான் போவோம் இல்லைங்களா? அப்போ பொதுவாக மக்கள் மந்த புத்தியுடையவர்களாக உள்ளனர். தங்களது அறியாமையினால் வேதங்களின் அதாவது கர்ம காண்ட பகுதிகளில் கூறப்பட்டுள்ள பலநோக்கு செயல்கள் மீது அதிக பற்றுதல் வளர்த்துக் கொள்ளும். இப்ப நம்ம ஒரு ஜாதகம் பார்க்கிறோம், அது ஒரு கலை தான், அது ஒரு பக்தி தான். ஜாதகம் பார்க்கறது நமக்கு அது ஆனா வந்து பாத்தீங்கன்னா கௌடிய சம்பிரதாயத்திலேயே எல்லா சமயம் சொல்லப்பட்டது, அது அவசியம் இல்லைன்னு சொல்லப்படுது. பகவானோட உணர்வோட நம்ம செயல்பட்டோம்னா இதை பத்தி கவலைப்பட மாட்டான். நாளைக்கு என்ன வரும், நாளைக்கு என்ன நடக்கும்னு கேட்க மாட்டான், யார்கிட்டையும் போய் முறையிட மாட்டான். சரி, இப்ப நம்ம இந்த நேரத்துல இப்படி பிறந்திருக்கிறோம், சரி இதுக்கெல்லாம் நம்ம என்ன பணிவிடை பண்ணலாம் பகவானுக்கு, அப்படிதான் திங்க் பண்ணுவாங்க. யாரும் அனனிய பக்தி இருக்கும். நம்ம சுக துக்கங்களுக்கு நம்ம போனோம்னா அது கர்மகாண்டத்துல போறதுதான். அது கர்மகாண்டத்துல பாத்தீங்கன்னா சொல்லப்படுது, கர்மகாண்டத்துல இதை பண்ணா நல்லது, இதை பண்ணா உனக்கு வந்து பாத்தீங்கன்னா செல்வம் சொல்லி போல வாழ்வு, எந்த பிரச்சனை நோய்வாய் வராது இதுன்னு சொல்லுவாங்க. அப்ப அது என்னது? எதிர்பார்த்து செய்யுது. அதுவும் பக்தி தான், ஆனா அது மோக பக்தி, பிரேம பக்தி கிடையாது, அது தர்மம் கிடையாது, அது வந்து மோக பக்தி இல்லைங்களா? அதுதான் பொதுமக்கள், அதுதான் இங்க சொல்றாங்க, விளக்கம் சொல்றாரு. பொதுவாக மக்கள் மந்த புத்தி உடையவர்கள் உள்ளனர். தங்களது அறியாமையினால் வேதங்களை கர்மகாண்ட பகுதிகளில் கூறப்பட்டுள்ள பலநோக்கு செயல்களின் மீது அதிக பற்று. அப்ப நம்ம அந்த காரியங்களை நம்ம செய்யவே கூடாது. நம்ம வந்துட்டோம், இந்த லோகத்துக்கு வந்துட்டோம், நம்ம தந்தை தாய்மார்களுக்கு என்ன செய்யணும், நம்ம பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும், சமுதாயத்துக்கு என்ன செய்யணுமோ அந்த தொண்டை செவனை செஞ்சு நம்ம போறதான். அதுல ஏதாவது சுகம் வருமா, அதுல ஏதாவது கிடைக்குமான்னு எதிர்பார்த்தோம்னா அது பக்தியா இருக்கலாம், ஆனா அது மோக பக்தி, அது முக்தி கிடைக்காது. நம்ம திரும்பவும் இதே கடவுள் தான் வருவோம். இப்போ ஒரு பிராமணர் இருக்கார், தவற எடுத்துக்காதீங்க, ஒரு பிராமணர் இருக்கிறார். ஒரு பிராமணர் என்ன பண்றாரு, நான் உன்னோட கல்யாண திருமணத்துக்கு ஏதாவது நான் வரேன்ப்பா, நான் எனக்கு நம்ம பிக்ஸ் பண்றோம், எங்க வீட்டுல கல்யாணம் இருக்கு, வந்து எனக்கு கல்யாணம் பிள்ளைகள் நல்லபடியா பண்ணி விட்டு போங்க, உங்களுக்கு என்ன, உங்களுக்கு எவ்வளவு ஃபீஸ் வேணும் அப்படின்னு கேட்டேன்னா அவருக்கு என்ன வேணுமோ அது நம்ம கொடுக்கணும். நம்ம கொடுக்க ரெடியா தான் இருக்கிறோம். அதே அவர் வந்து அதிகமா ஆசைப்பட்டாருன்னா அது வந்து பாத்தீங்கன்னா விற்பனர் ஆயிட்டாரு. ஒரு உண்மையான புரோகிதர் கிடையாது அவர் விற்பனர் தான். வேதத்தை விற்கிறார். வேதத்தை விற்கிறவங்க எப்படி போவாங்க பாருங்க, வீழ்ச்சி அடையக்கூடியவங்க, பாவம் சேர்ப்பாங்க. இப்ப நம்ம ஒரு திருமணத்துக்கு ஒரு பிராமணரை வர வச்சு அவர் கொடுக்கும்போது நாம என்ன பண்ண தெரியுங்களா, அவர் கேட்காமவே நம்ம அள்ளி கொடுக்கணும். நாம அள்ளி கொடுக்கணும் அவருக்கு. ஏன்னா அதை நம்பிதான் அவர் இருக்காரு. அவர் வேற எங்கேயும் வேலைக்கு ஆபீஸ் போறதுக்கோ இல்ல ஒரு வியாபாரம் பார்க்கறதுக்கோ அதெல்லாம் பண்ணல. அவர் இதுதான் குலத்தோட பண்ணுங்கிறார். அப்ப நாம என்ன பண்ணோம், அவருக்கு எல்லா விதமான காய்கறிகள், எல்லா விதமான செல்வங்களை கொடுத்து அவருக்கு வர வச்சு அவ்வளவு திருப்தி அடைஞ்சோம்னா பகவானை திருப்தி படுத்துற மாதிரி அந்த செயல் செய்யனால அப்ப எந்த அந்தனரும் எந்த ஒரு பிராமணரும் சரி தவறான வெளியில போக மாட்டாங்க. அப்ப சமுதாயம் எங்க போயிருக்கு பாருங்க, நாம செய்யற தவறுனால. இது எதனால? இந்த கர்மகாண்டத்தில் தான். அதாவது பாத்தீங்கன்னா வேதங்கள் உள்ள கர்மகாண்டத்துல வந்து அதை நம்ம அடையினால்தான் அதை நிஷ்காம கர்ம யோக சகாம கர்ம யோகத்துல எப்படி பகவானுக்கு பக்தி கொடுக்கணும்னு தெரியாம அந்த ஆசைகளை போய் நம்ம என்ன பண்றோம், வந்த ஒரு அந்தனருக்கு நம்ம எதுவும் கொடுக்கறது கிடையாது, கரெக்டான சன்மானம் கொடுக்கறது கிடையாது. அதனால அவங்களும் தவறான வழியில போக ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப சமுதாயத்துல எல்லாருமே தப்பு பண்றதுதான் அர்த்தம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 44வது பதம். हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा। भोगैश्वर्य प्रसक्तानां दया पक्रुद सेदसां व्यवसायात्मिका बुद्धि समादौ न विधीयते। हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा। मतलब புலன்பித்தாலும் பௌதிக செல்வத்தாலும் மிகுந்த பற்றுதல் கொண்டு அதனால் மயங்கி உள்ளவர்களின் மனதில் முழுமுழு கடவுளான பக்தி தோன்றிற்கான திடமான உறுதி அதாவது இல்லை இல்லைங்களா? அந்த பௌதிக தன்மையில் இருக்கும்போது பாத்தீங்கன்னா பற்றுதனால அந்த என்ன ஒண்ணு அந்த மயங்கிடுறாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஒரு பையனுக்கு நல்ல வரம் வருதுன்னும் போது அந்த அந்த வரம் வீட்டுல வந்து ஒரு நல்ல ஒரு செல்வாக்குள்ளவங்க நிறைய காசு கொடுக்குறாங்க, நிறைய அந்த பிள்ளைக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே பண்றாங்க. அப்ப நாம என்ன பண்றோம், அதை சரி ஓகே நம்ம பிள்ளைகளுக்கு பொண்ணு கொடுக்குறாங்க, பொண்ணு கொடுத்து நிறைய வருது, நாம என்ன பண்றோம், சரி ஓகேன்னு வாங்குறோம். அதனால என்ன வருதுன்னு பாருங்க, நமக்கு பிரச்சனை தான் வந்து சேரும்.
அதுதான் பற்று. ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. எதிர்பார்த்து நாம வாங்குறது வந்து அது நம்ம என்னைக்குமே பந்தப்படும். இனாமா வர்றது என்னைக்குமே நமக்கு பிரச்சனை தான். அப்ப நம்ம ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்ன ஆகும் பாருங்க, பற்றுதல் கொண்டதுனால என்ன ஆகுது, அதுல மயங்கிட்டனால நம்ம உண்மையான தர்மத்தை நம்ம மறந்துடுறோம் இங்க. அதான் பகவான் சொல்றாரு, புல இன்பத்தாலும் பௌதிக செல்வத்தாலும் மிகுந்த பற்றுதல் கொண்டு அந்த பணத்து மேல மோகமா இருக்கனால, அதனால மயங்கி உள்ளவர்கள் மனதில் முழுமுறு கடவுள் பக்தி தோன்றில் திடமான உறுதியுடன் உண்டாவதில்லை. அப்போ கண்டிப்பா வரவே வராது. நம்ம கோயிலுக்கு போனாலும் சரி, அப்ப நமக்கு பிரச்சனை வரதுன்னு செய்யும். மன நிம்மதி இருக்காது. இந்த பிரச்சனை வந்து போச்சே, திருப்பி கோயில் தான் ஓடுவோம். அதுதான் சில பிரபுபாதா விளக்கம் கொடுக்குறார். உள்பார்வை பாத்தீங்கன்னா கர்மகாண்டர்கள் சிற்றடியுடன் மனிதர்கள். அவர்கள் உறுதியான தீர்மானத்துக்கு தகுதி இல்லாமல் குறிப்பது. இது பௌதிக மோகம் இருக்கும் அவங்களுக்கு. ஐஸ்வர்யங்கள் வரும். எப்படி வரும்னா, அது நம்ம அந்த ஐஸ்வர்யங்கள் வரும்போது நம்மளை விட்டு விலக பார்க்கும், ஓடிடும். சீக்கிரமா வரும், ஆனா உடனே சீக்கிரமா ஓடிடும், நம்மளை விட்டு ஓடிடும். அப்ப என்னைக்குமே நமக்கு அது பிரச்சனை தான் அது, இல்லைங்களா? அப்ப நம்ம எப்படி இருக்கணும் பாருங்க, எந்த எதிர்பார்ப்பு இல்லாம நம்ம செய்யற கடமையை நம்ம சரிவர நம்ம பண்ணணும், இல்லைங்களா? அப்ப அதுக்கு என்ன சொல்றாரு பாருங்க, அதாவது தான் சொர்க்கலோகங்களை ஏற்றம் பெற விரும்புவார்கள் என்று பகவான் கிருஷ்ணரே சொல்றாரு. இதை குறித்து வைத்துக் கொண்டு மரணத்திற்கு பிறகு சொர்க்கலோகங்கள் அடைவது என்ன குறிக்கோள் என்றால் அதனை விட்டு விடுங்கள். சொர்க்கலோகம் போறது பெரிய விஷயமே கிடையாது, ஆனா எப்படி அடையணும், அன்னன்னைய பக்தியில பண்ணணும் பகவானுக்கு. நான் கோயிலுக்கு போறேன், நான் சாஸ்திர சம்பிரதாயத்தை என்னால முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்றேன்றவங்க வந்து பாத்தீங்கன்னா சொர்க்கம் தான் போவாங்க, வைகுந்தம் போக முடியாது. வைகுந்தம் போனா நம்ம பிறப்பே கிடையாது, திருப்பி வரப்போறது கிடையாது. ஆனா சொர்க்கம் போனோம்னா இந்த 6 உயர்லோகத்துக்கு போனோம்னா திருப்பி இங்கதான் வந்தாங்க, திருப்பம் இதே துக்காதுங்க. அதுதான் பகவான் சொல்ற, இதை குறித்து வைத்துக் கொண்டு மரணத்திற்கு பிறகு சொர்க்கலோகங்கள் அடைவது உங்கள் குறிக்கோள் என்றால் அதனை விட்டு விடுங்கள்ன்றார் பகவான். கண்டிப்பாக அந்த பக்தி. அப்ப இதுல என்ன சொல்ல வர அர்ஜுனனுக்கு, நீ சொர்க்கலோகம் இங்க இறந்தா சொர்க்கலோகம் தான் போக போற, தப்பு இல்லை, அங்கதான் போக போற. ஆனா திருப்பி இங்கதான் வரப்போற. அதோட உன்னுடைய கடமையை நீ சரிவர பண்ணினா, கரெக்டா சரிவர பண்ணினா, அப்ப நீ முத்தி அடைகிறல்ல. முத்தி அடைஞ்சு திருப்பி நீங்க வரப்போறது கிடையாது, திருப்பும் இந்த துக்காலத்தில் பிறவி எடுக்க போறது இல்லையே. அதுதான் பகவானோட குறிக்கோளா இருக்கு, இல்லைங்களா? சரி, 45வது பதம் நாளைக்கு படிப்போம், சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்தேவ சபஹானாம் பாவனி வைஷ்ணவ நமோ நமः. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद की जय. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओम सच्चिद. हरे कृष्णा. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபு ஒரு 10 எனக்கு ஒரு டவுட். சொல்லுங்க பிரபு, சொல்லுங்க. இப்போ கோயில்ல அர்ச்சகரை வச்சு நம்ம ஒரு சாமிக்கு அர்ச்சனை பண்றோம், நம்ம ஃபேமிலி நேம்ல ஜாதகம் இது ராசி